மாதாஜி. காற்று வந்து 100 மைல்ஸ்ல ஓடுறதுல லாபில இருக்கிற இந்த ஃபால்ஸ் ரூஃபே பிஞ்சிச்சு கீழே ரிசப்ஷன்ல. பாவம் பழையதா இருக்கும் மாதாஜி, அடிக்கடி மாத்தணும். ஆமாமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பாபு லைவ் வருதா? ஹரே கிருஷ்ணா வருது மாதாஜி. ஓகே லைவ் வந்துச்சா? ஓகே ஓகே நான் சேஞ்ச் பண்றேன். ஓகே நீங்க பாத்துக்கிறீங்களா இல்ல நான்? ஓகே நான் பாத்துறேன் மாதாஜி. ஓகே ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. சோ குயிக்கா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் இப்போ? நம்ம என்ன சாப்டர் பண்றோம்? யார் யார்கிட்ட பேசுறாங்க? எதை பத்தி பேசுறாங்க? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. எல்லாரும் பேசுனீங்கன்னா புரியாது. விதுரர் வந்து கிருஷ்ணரோட நினைவுகளை பத்தி, அவரு என்னென்ன செஞ்சாரு, என்ன பண்றாரு அப்படின்னு அவரை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்காரு. சரி, விதுரர் வந்து உத்தவர் கிட்ட கேக்குறாரு. அப்போ உத்தவர் எப்படி ரியாக்ட் பண்றாங்க? பிரேமா மாதாஜி நீங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. அப்போ எப்படி சொல்றாரு? என்ன நினைக்கிறாங்க? மெல்லிகா மாதாஜி நீங்களே கம்ப்ளீட் பண்ணுங்க. பிரேமா மாதாஜி காணாம போயிட்டாங்க. அவர் வந்து தன்னோட நிலையில இருந்து மெய் மறந்து பரவச நிலைக்கு போய் ஒரு நிமிஷம் பேச முடியாம நிலையில இருந்துடுறாரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நிதானமாயி அவரை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறார். ஓ, அந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சுங்களா? சரி, ஓகே. அதனால இப்ப வந்து அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து 2-3 கேள்வி கேட்டாரு. முதல் கேள்வி என்ன? விதுரர் என்ன கேட்டாரு? முதல் கேள்வி யாருக்கு தெரியுமோ ஆன்சர் பண்ணுங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கேட்டுட்டே வர்றாரு மாதாஜி. ஆமா, விசாரிக்கிறது கேட்கல. அவர் என்ன டவுட் கேட்டாரு? கிருஷ்ணர் அங்க இருந்து சென்ற பிறகு அந்த இது எப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அது வந்து விசாரிக்கிறது. பட் அவர் சந்தேகமே கேட்கிறாரு. 2 டவுட்ஸ் கேட்டாரு. அது என்னது 2 ஸ்ட்ராங் டவுட்ஸ்? கிருஷ்ணரால கமிஷனை சீக்கிரமே கொல்ல முடிஞ்சது, ஆனா ஏன் பண்ணல? வெரி நைஸ். சோ பேசிக்கலி ஏன் கிருஷ்ணர் ஓடி போயிட்டாரு, ரைட்? சின்ன குழந்தை இல்ல அப்படின்றது. சோ ரெண்டாவது வந்து அது நம்ம ஆல்ரெடி ஆன்சர் ஓகே. அண்ட் அவர் வந்து தந்தை பேரண்ட்ஸ்க்கு சாரி கேக்குறாரு. சோ ஏன் அவர் ஓடிட்டாரு? அவர் காலம் கணியறதுக்காக வச்சிருக்காரு. அவங்க பக்தரை பாக்குறதுக்காக போயிட்டாங்க மாதாஜி. டிவோட்டி சர்வீஸ் பண்றதுக்காக போயிட்டாரு. ஹரி போல் எல்லாம் ஓகே. அப்ப எதுக்கு சாரி கேக்குறாரு பேரண்ட்ஸ் கிட்ட? அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜில தான் நான் உங்களோட இல்ல இருக்க முடியலையே அப்படிங்கிறதுக்காக, சேவை செய்ய முடியலங்கிற வருத்தத்துல. வெரி நைஸ். பெற்றோருக்கு தொண்டு செய்ய வேண்டியது மகனுடைய கடமை மாதாஜி. அந்த கடமையை தவறுனால அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. ஹரி போல். சோ ரெண்டுமே அவரோட கடமை. அதனால அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. ஏன்னா அவர் பண்ண முடியல அப்படின்றதால அவர் கேட்கிறாரு. இப்ப வந்து அவர் வந்து இங்க நம்ம பூலோகத்துக்கு வரச்சே யாரோட வராரு? தனியா வராரா இல்ல அவரோட கேங்கோட? பரிவாரங்கள் பரிவாரங்களோட வராரு. யாரு அவங்க எல்லாம்? கோபியர்கள், நித்யசூரிகள். அதை தவிர கோபியர்கள், அத கோபி நித்யசூரி எல்லாம் ஒரு கேட்டகரி. அவங்கள தவிர வேற தேவர்கள். ஹரி போல். சோ தேவர்களையும் கூட்டிட்டு வராரு. சோ அதனால வந்து நம்மளோட இவங்க சொல்றாங்க இல்லையா, நம்ம ஓகே அந்த குரூப் பேர் என்ன சொல்வீங்க? அவர் பிறந்த டைனாஸ்டி, அந்த பிறந்த ஃபேமிலி பேரு யது வம்சம் வந்து எல்லாமே வந்து இந்த மாதிரி கேட்டகரியில இருக்காங்கன்னு. ஆனா அவர் என்ன சொல்றாரு? அவங்க லக்கியா இல்லையா? லக்கி தான். பட் அவர் என்ன ஃபீல் பண்றாரு? உத்தவர் என்ன ஃபீல் பண்றாரு? ஐ மீன் நம்ம கிருஷ்ணர் பக்கத்துல இருந்தும் அவரை புரிஞ்சுக்கலையே அப்படின்னு ஃபீல் பண்றாரு. புரிஞ்சுக்கலையே அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்படுவார். ஓகே, வெரி பியூட்டிஃபுல். ஆனா அப்போ யார் ரொம்ப லக்கின்னு அவர் ஃபீல் பண்றாரு? கோபியர்கள், இது பிருந்தாவனவாசிகள் தான். எதுக்கோசரம் அவங்க லக்கி? கிருஷ்ணர் அவங்களோடய அப்புறம் கிருஷ்ணர் பாக்குறது எப்படி? பார்வையிலேயே இருந்தாங்க. எப்படி இருந்துச்சு? நம்மளே பாக்குற மாதிரி. வெரி நைஸ். ஹரி போல். அண்ட் கிருஷ்ணர் எங்க பிறந்தார்? மதுரால. சோ ஃபர்ஸ்ட் வில்லன் யாரு இந்த சாப்டர்ல? கம்சன். இல்ல, இந்த சாப்டர்ல யார் ஃபர்ஸ்ட் வில்லன்? ஓகே, ஃபர்ஸ்ட் வில்லன். ஓகே, ரெண்டாவது வில்லன் இந்த சாப்டர்ல சிசுபால். எந்த ரூட், எந்த ஊர் ராஜா? ஹரி போல். ஓகே, அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணர் எப்படி இருக்கார்? சியாமசுந்தர பகவான். சியாமசுந்தரம் காதுல
மகர குண்டலங்கள் குண்டலம், மகர குண்டலம் வந்து இருக்கு. தாமரை இதழ் போல தாமரை கண்கள் கண்கள், தாமரை கண்கள் உதடுகள் அழகான மயில் சிவப்பான சுருண்டு உதடுகள், சுருண்ட கேசம் மயில், சுருண்ட கேசம் சுருண்ட கேசங்கள், சுருண்ட சுருண்ட கேசம் கேசம். மயில் தொகை மயில் இறகு நம்மலாம் எங்க இருக்கோம்? கோலோகத்துல இருக்கோம். வெரி குட். பூலோகத்துல. நம்ம எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் எல்லாம் வந்து அவங்க நமஸ்காரம் பண்ற மாதிரி நம்மளும் நம்ம தலை வணங்கி நம்ம கிருஷ்ணருக்கு நமஸ்காரம் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இப்ப வந்து அடுத்தது என்ன சொல்றாரு? சரி, ரெண்டாவது கேள்வி என்ன? முதல் கேள்வி நீங்க ஏன் ஓடி போயிட்டாரு. ரெண்டாவது கேள்வி மாதாஜி நீங்க நமஸ்காரம் சொன்னோம் ஞாபகம் வருது, நம்ம பிரேயர் ஆரம்பிக்கல. தெரியும். எப்பவுமே நான் ஒரு சம்மரி முடிச்சுட்டு தான் பிரேயர் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஓகே ஓகே. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பட் தேங்க்ஸ் ஃபார் ரிமைனிங் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ யாரு நெக்ஸ்ட் என்ன? யாரு ரெண்டாவது கேள்வி என்ன? ஹரே கிருஷ்ணா. ரெண்டாவது கேள்வி பிருந்தாவனத்தை விட்டு போகும்போது ஏன் இவங்க எல்லாம் கூட்டின்னு போல தனியா போனாரு? அதெல்லாம் வரல இன்னும். ஓ. பக்தர்கள் வந்து அவருடைய அப்பா அம்மாவுக்கு ஏன் வந்து மன்னிப்பு பார்க்க முடியாது. அது சொல்லிட்டாங்க ஃபர்ஸ்டே. ஆல்ரெடி நம்ம ரெண்டாவது கேள்வி நேத்து என்ன கேக்குறாரு? அப்படி இருக்கிற எல்லாரும் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் என்ன உக்ரசேனை பத்தி என்னமோ கேக்குறாரு. என்னது அவர்? சிசுபாலன் வந்து அவ்வளவு கெட்டவனா இருந்தோம், அவன் எப்படி வந்து இதாகணும்? வெரி நைஸ் கொஸ்டின். சோ அதோட ஆன்சர் என்ன? சிசுபால் கெட்டவனா இருந்தோம், அவர் எப்படி அங்க வந்தாரு? அவன் வந்து எப்போதும் அவர் கிருஷ்ணரையே நினைச்சுக்கிட்டு இருக்கான். திங்கட்கிழமை இருந்தாலும் எப்பவுமே கிருஷ்ணரையே பகவானே நினைச்சிட்டு இருந்தாரு. கிருஷ்ணரையே நினைச்சிட்டு இருந்தாரு. ஓகே, அப்ப அது பிரதிகூலத்துல நினைச்சுக்கிட்டு நெகட்டிவ் ஆனா நினைச்சிட்டு இருந்தாரு. சோ இதுதான் கிருஷ்ணர் அப்சல்யூட்ன்றாங்க இல்லையா? முழு முதல் கடவுள்னா என்ன அர்த்தம்னா, கிருஷ்ணர் வந்து அழிக்கிறதுக்கும் காப்பாத்துறதுக்கும் வித்தியாசம் இல்லை. எப்படி மாதாஜி அப்படி சொல்றீங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா அவர் காப்பாத்தினாரு யார? பரீட்சித்த. அவர் வந்து அதே மாதிரி பரீட்சத்துக்கு அதே மாதிரி சாபம் விட்டப்போ பரீட்சத்துக்கு நிறைய கவுண்டர் பண்ணி அவர் காப்பாத்திக்கிட்டு இருக்கலாம்ல. அட்லீஸ்ட் கிருஷ்ணர் அப்ரோச் பண்ணலாம். ஆனா ரெண்டுமே ஒண்ணுதான். ஏன்னா அவர் வந்து இந்த பூலோகத்துல ராஜாவா இருந்தார், அங்க வந்து என்னன்னா அவர் வந்து கோலோகத்துல ராஜாவா இருக்கார். ரைட்? அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். அதே மாதிரி துருவா பூலோகத்துல ராஜா, தனியா துருவா நட்சத்திரம். சோ ரொம்ப இது இல்ல. சரி மாதாஜி, இவங்க எல்லாம் டிவோட்டிஸ் மாதாஜி, நீங்க வில்லன்ஸ் பத்தி பேசுங்க. நோ ப்ராப்ளம். நீங்க வில்லன் பாத்தீங்கன்னா நம்ம வந்து வில்லிக்கு வரலாம் கொஞ்ச நேரம் அப்புறம். ஆனா ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு கேள்வி கேட்கிறாரு உக்ரசேனா பத்தி. உக்ரசேனா வந்து எதுக்கோசரம் அவர் வந்து நிக்கிறாரு? கிருஷ்ணர் தான் ஆண்டவர்னு தெரியும் உங்களுக்கு, அப்பயே அவர் நின்று கும்பிடுறாரு உக்ரசேனாவை. அவரோட அவருடைய அவர் தாத்தான்ற மரியாதை கொடுத்து அவர் பண்றாரு. அதே மாதிரி யுதிஷ்டர் மகாராஜுக்கும் அவர் வந்து கும்பிடுறாரு. சரியா? அதே மாதிரி ஒரு யாரோ ஒரு பயங்கரமான, நான் இப்ப இது வரைக்கும் நம்ம வந்து டிவோட்டிஸ் பத்தி பேசிட்டு இருக்கோம். கிருஷ்ணர் வந்து இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றீங்க. அதாவது விரோதி, நம்ம படிச்ச எக்ஸாம்பிள் பிராடா இல்ல, நம்ம நேத்து படிச்சதுல யாரு எந்த ஒரு வில்லி கேரக்டரா வந்து அவர் வந்து ரொம்ப நல்லா ட்ரீட் பண்றாரு? பூதனைங்க மாதாஜி. ஹரி போல். பூத்தனா எத்தனாவது டீமன்? முதல் டீமன். ஃபர்ஸ்ட். அப்போ கிருஷ்ணரோட ஏஜ் என்ன? டேட் ஆஃப் பர்த்? 25. குழந்தைங்க மாதாஜி. பூத்தனா நல்லவங்களா கெட்டவங்களா? இந்த கேள்வி நேத்துல இருந்து இருக்கு. பூத்தனா வந்து கம்சனுக்காக வேலை செய்ய வேண்டியது இருக்கு அவனுக்கு. சோ பூத்தனா வந்து கெட்டவங்கதான். இந்த இதுல அதாவது இந்த கிருஷ்ணலீலையில கெட்டவங்களா தான் இருக்காங்க. ஆனா அவர் வந்து அப்படி இருக்கிறவங்களையும் தாய் ஸ்தானத்துல உயர்த்துறாங்க அப்படின்னு. அதனால டிஃபரன்ஸ் இல்ல, எல்லாருமே அந்த மாதிரி. சோ பூத்தனா இப்ப கோலோகத்துல நம்ம எல்லாம் இருக்கோம் இல்லையா? பூத்தனா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பாத்து யசோதாவுக்கு ஹெல்ப். ஹரிபோல் யசோதாக்கு பண்றாங்க. எதுக்கு நான் இப்போ சொல்றேன்னா, அங்க போயிட்டு ஐயோ பூத்தனா இருக்காங்களே நீங்க எல்லாம் ஓடி போயிடக்கூடாது. அதனால முன்னாடியே நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நம்மளெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. ஓட மாட்டீங்களா? ஓகே. சோ அதுதான் அந்த ஸ்பெஷல். அண்ட் கிருஷ்ணர் கையில என்ன இருக்கு? கிருஷ்ணர் கையில இன்னொரு கையில சக்கரம் மாதாஜி. அது கிருஷ்ணர் கிட்ட, அது கிருஷ்ணர் வந்து ஒரு கையில புல்லாங்குழல், இன்னொரு கையில ராதையை அணைச்சிட்டு இருக்காங்க. அது ஓகே. பட் அவர் கையில இருக்கிற சங்கு சக்கரம் இருக்கு இல்லையா, அதுதான் டைம். அது வந்து விஷ்ணு. அத யாரு ஃபர்ஸ்ட் குடுக்குறாரு கிருஷ்ணருக்கு? அது யார் குடுக்குறாங்க கிருஷ்ணருக்கு? சிவன்.
ஓகே, சிவன் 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 இன்னொன்னு அக்னி பகவான். அக்னி பகவான், கரெக்ட். சோ அக்னி பகவான், அதனால அது வந்து சங்கு சக்கரம் ரெப்ரசன்ட்ஸ் ஃபயர். அப்பனா அக்னி பகவான் குடுக்கறதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் கிட்ட அது இல்லையா? அது நீங்க தான் சொல்லணும் மாதாஜி எங்கேயோ ஒளிச்சு வச்சிருப்பாரு. தெரியல அது மாதாஜி. எப்படி எதுக்கு நான் இந்த கேள்வியே concept படல. எதுக்கு நான் இந்த பிறக்கும்போதே கான்செப்ட் 4 கையிலயும் சங்கு சக்கரத்தோட பிறந்திருக்காரு. ஹரிவோல். சோ பேசிக்கலி என்னன்னா இது வந்து ரெண்டுமே உண்மைதான். எஸ் அண்ட் நோ. இதுதான் அச்சிந்த பிலாசபின்றது. அச்சிந்திய சிந்த். சோ மீனா என்னன்னா இது என்னன்னா நம்ம அவர்கிட்ட இருக்கிறது இல்லையா, அது வந்து ஆல்ரெடி இருந்துச்சு, ஆனாலும் கொடுக்குறாங்க. இது ஏன் நான் உங்களுக்கு இப்ப கொடுக்குறேன் சொல்றேன்னா, நார்மலா நான் கூட பிரசாதம் எல்லாம் வைக்கிறச்சு எங்க ஆண்டி கொடுத்ததே அவர்தான், ஆனா நீ வந்து என்ன எடுத்துக்கும் போய் அவருக்கே கொடுக்குற அப்படின்னு இத நான் சொன்னேன். ஏன்னா அக்னி பகவான் கூட மறுபடியும் அவர்கிட்ட இருக்கிறது தான். ஹரே கிருஷ்ணா, கேக்குறதா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. சோ என்ன ப்ராப்ளம்னா, கிருஷ்ணர் கிட்ட இருந்தாலும் நம்ம கொடுப்போம், அதுதான் இம்பார்ட்டன்ட். கிருஷ்ணர் கிட்ட இல்ல கொடுக்கவே முடியாது. ஏன்னா கிருஷ்ணர் நம்ம கிட்ட இருக்காது அறிவோல். ஏன்னா ஒரு குழந்தை வந்து வீட்டுல கிஃப்ட் கொடுக்கணும்னா என்ன பண்ணும்? அம்மா பாக்கெட்ல இருந்து எடுத்து பைசா வாங்கி கிஃப்ட் கொடுக்கும், ரைட்? அந்த அம்மா பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்குற பைசா கூட அப்பா பைசா தான். வீட்டுல சாக்லேட் எடுத்துட்டு வந்து அம்மா வாயில வச்சுச்சுன்னா அந்த சாக்லேட்டும் அம்மா அப்பா வாங்கி கொடுத்ததுதான். சோ ரொம்ப வித்தியாசம் இல்லை. ஆனா அது எவ்வளவு சந்தோஷம் கொடுக்குமோ அதேதான் கிருஷ்ணருக்கும் கொடுக்குதுன்னு. சோ இன்னையில இருந்து நம்ம 25வது ஸ்லோகம் பார்க்க போறோம், கரெக்டுங்களா? அதுக்கு முன்னாடி ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருதம் நரம் செய்வோ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜெகத் உதீரயே நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்துகி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம் தெரியுமா யாருக்காவது? தெரியலன்னா நான் என்கிட்ட இப்போ ஸ்கிரிப்ட் இல்ல, நாளைக்கு எடுத்து வேணா நான் சொல்லி கொடுக்குறேன். என்ன ஸ்லோகம்? நாளைக்கு சொல்லி கொடுங்க. நாளைக்கு சொல்லி கொடுக்குறேன். ஆக்சுவலா பாகவதம் யார் படிச்சாலும் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா பிராடா சொல்றேன். நாராயணம் நமஸ்கிருதம். சோ நாராயணனுக்கு நமஸ்தே கொடுக்குறேன். நரம் செய்வோ நரோத்தமம். சோ எல்லாமே. அண்ட் தேவி சரஸ்வதி வியாசம். சரஸ்வதி தெய்வம் இருக்காங்க இல்லையா, அந்த சரஸ்வதி தேவிக்கு, சோ வியாசருக்கு நமஸ்காரம், நாராயணம் வியாசர் அண்ட் சரஸ்வதி தேவிக்கு நமஸ்காரம் தெரிஞ்சுட்டு ஸ்டார்ட் பண்றது. சோ இந்த ஸ்லோகம் வந்து வெரி இம்பார்ட்டன்ட் பிஃபோர் சாண்டிங் பாகவதம். சோ நீங்க படிக்கிறச்சே கூட இந்த ஸ்லோகம் நம்ம இதை முடிச்சுட்டு நான் அப்புறமா கிருஷ்ணா பிரபு கிட்ட ஷேர் பண்றேன், குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் கேண்டோல இருக்கு மாதாஜி. சோ கிருஷ்ணா பிரபு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிடுங்க, சரிங்களா? சோ நீங்க அஜ்ஞான திமிராந்த ரெகுலர் பகவத்கீதா சொன்னாலும் வெறும் இது ஒண்டி சொன்னா கூட பாகவதம்க்கு குட். நம்ம ரெகுலர் பிராக்டிஸ்னால இது சொல்றோம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மய்யா ததாதி ஸ்வபதாதிகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ दीनबंधो जगत्पते गोपेशु गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषमानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. யாராவது பாடுறீங்களா கீர்த்தன்? நமோ விஷ்ணு பாதாய. மாதாஜி நான் பாடுறேங்க மாதாஜி. எஸ் பாடுங்க. ராம ஓம் கிருஷ்ண பதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी साध्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा
கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 எல்லாரும் ராமா ஹரே ராமா ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. Thank you so much, Mataji. Very nice kirtan. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Thank you so much. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு இது வரைக்கும் படிக்கவே இல்லைன்றவங்க யாராவது ஃபர்ஸ்ட் படிக்க விரும்புறீங்களா? இது வரைக்கும் படிக்கவே இல்லை மாதாஜி. 2-3 நாளா எனக்கு சான்ஸே கிடைக்கல. மாதாஜி நான் படிக்கவே இல்லை மாதாஜி. கலாவதி கலாவதி மாதாஜி ஃபர்ஸ்ட். அதே மாதிரி படிக்கவே இல்லை யாரும் செகண்ட். 2-3 நாளா படிக்கல மாதாஜி. நான் புஷ்பா மாதாஜி நேத்து படிக்கலையா? நேத்து நான் படிக்கல மாதாஜி. 2-3 நாளா படிக்கல மாதாஜி. நான் புக்கு கொண்டு வரல, நான் படிக்கல. நான் பத்மா மாதாஜி செகண்ட். நானும் படிக்கல மாதாஜி. புஷ்பா மாதாஜி தேர்ட். வேற யாராவது இருக்கீங்களா? மாதாஜி நானும் படிக்கல. பிரியா மாதாஜி ஆமா மாதாஜி 4. ஓகே, ஹோப்ஃபுல்லி 4 ஸ்லோகம் கவர் பண்ணலாம். நம்ம ஸ்டார்ட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. 3.2.52 ஹரே கிருஷ்ணா. वसुदेवस्य देवक्यां जातो भोजेन्द्र बंधने चिकीर्षुर्भगवान् अस्या सामजेनाभि याचितः. हरे कृष्णा. படிங்க மாதாஜி. மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. நான் ஆர்டர் சொல்லல. நான் யார் படிக்க? மல்லிகா மாதாஜி படிக்கணும் மாதாஜி. இல்ல யாரும் மாதாஜி படிக்கவே இல்ல சொன்னாங்க. இன்னொரு மாதாஜி நான் படிக்கவே இல்லைன்னு சொன்னாங்க. கலாவதி. ஓகே கலாவதி மாதாஜி ஸ்டார்டிங். ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. ஷூர் தேங்க்ஸ். वसुदेवस्य देवक्यां जातो भजेन्द्र बंधने सिकीच भगवान् अस्याक्सम् अजेना पियासितः. வசுதேவருடைய மனைவியின் தேவகியாம் தேவகியின் கர்ப்பத்தில் ஜாதக பிறந்த போஜராஜனின் பந்தனை சிறைக்கூடத்தில் சிக்கீஷு செய்வதற்காக பகவான் பரமபுருஷர் அக்ஷ்யா பூமியின் ஷம் நலம் அஜேன பிரம்மாவால் அபியாசித்த அதற்காக பிரார்த்திக்கப்பட்டு மொழிபெயர்த்து பூமியின் நலனை குறித்து பிரம்மாவால் பிரார்த்திக்கப்பட்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் போஜராஜனின் சிறைக்கூடத்தில் தன் மனைவியான தேவகியின் கர்ப்பத்தில் வசுதேவரால் பெற்றெடுக்கப்பட்டார். பொருளுரை. பகவானின் லீலைகளான அவரது தோற்றம் மற்றும் மறைவு ஆகியவற்றுக்கு இடையில் எந்த வேறுபாடும் இல்லை. ஆயினும் அவரது மறைவை பற்றி பகவத் பக்தர்கள் பொதுவாக விவாதிப்பது இல்லை. விதுரர் கிருஷ்ணரை பற்றிய சரித்திரத்தை கிருஷ்ண கதா கூறும்படி உத்தவரை கேட்டு கொண்டதன் மூலம் பகவானின் மறைவை பற்றி மறைமுகமாக விசாரித்தார். இவ்வாறாக மதுராபுரியில் போஜராஜனாக இருந்த கம்சனின் சிறைக்கூடத்தில் வசுதேவருக்கும் தேவகிக்கும் புத்திரராக தோன்றிய பகவானின் ஆரம்ப லீலைகளிலிருந்து ஒவ்வொரு விஷயமாக உத்தவர் கூற துவங்கினார். பகவானுக்கு இவ்வுலகில் வேலை இல்லை. ஆனால் பிரம்மாவை போன்ற பக்தர்களால் வேண்டப்படும் பொழுது பிரபஞ்சத்தில் உள்ள நன்மைக்காக பூமியில் அவர் அவதரிக்கிறார். இது பகவத்கீதையில் 4.8 கூறப்பட்டு உள்ளது. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனந்தாய சம்பவாமி யுகே யுகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு செகண்ட். வாட்மா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன இந்த ரொம்ப கிளியர் புரிஞ்சிச்சு நம்மளுக்கு. இது என்னன்னா கிருஷ்ணர் 2 ரீசன் கோசம் வராரு. அது என்ன ரீசன்? தீயவர்களை அழிப்பதற்காகவும் பக்தர்களை நிலைநாட்டுவதற்காகவும். சோ பரிதானாய சாதுனா விநாசாய துஷ்கிருதம் தர்ம சம்ஸ்தாபனாதாய சம்பவாமி யுகே. இந்த 2ல எது ரொம்ப இம்பார்ட்டன்டான ரீசன்? தர்மத்தை நிலைநாட்டுவதை காக்கிறது, பக்தர்களை காக்கிறதுக்காக வர்றதுதான் மாதாஜி. சோ மெயினா தர்மத்தை காக்குது. ஓகே, அதுக்கு முன்னாடி ஒண்ணு இருக்கே யுகா யுகா
தர்மஸ்ய யுகந்தோறும் யுகந்தோறும் நான் வருவேன். காக்கவும் துஷ்டர்களை அழிக்கவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு. அதான் இந்த ரெண்டுத்துல எது ரொம்ப ஹை, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. பக்தர்களை காக்கிறது, பக்தர்களை காப்பாத்துறது தான். பக்தர்களை காப்பாற்றுறது கரெக்ட். பேசிக்கலி பக்தருக்கு தான் மெயினா வர்றாரு சைட்ல. ஏன்னா அவர் வந்து தர்மத்தை காப்பாத்துறது ஒண்ணு, அதை விட வந்து அழிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி டக்குன்னு போட்டு அழிச்சிடலாமே. இப்போ ஒரு கேள்வி கேட்க போறேன். அர்ஜுனர் வந்து நான் வார் பண்ண மாட்டேன் அப்படின்னு பேக் ஆஃப் பண்றாரு. அர்ஜுனர் எவ்வளவு நல்லவர், நான் வயலன்ஸ் பண்ண மாட்டேன்றாரு. கிருஷ்ணர் வந்து பண்ணுன்றாரு. இப்போ இதுல யார் பண்றது கரெக்ட், யார் பண்றது தப்பு? அர்ஜுனன் பண்றது தப்பு மாதாஜி. எப்படி? கடமையை விட்டு தன் அழுகுறாரு. சொந்தங்கள் பந்தங்கள் அதெல்லாம் யாரும் இல்ல. இந்த ஆத்மா வந்து அழியக்கூடியது, அதனால இந்த உடல் வந்து அழியக்கூடியது, ஆத்மா என்றும் அதனால இந்த அழியக்கூடிய உடம்புக்காக யாரும் வருத்தப்பட வேண்டாம். அதனால நீ எழுந்து போரிடு அப்படின்னு சொல்லி பகவான் என்ன விருப்பப்படுறாரோ அதை செய்யறதுதான் பகவானுக்குரிய தொண்டு. பகவான் இப்ப வந்து ஒரு சைட்ல பகவான் இருக்கட்டும், இன்னொரு சைட்ல வந்து அர்ஜுனருக்கு அந்த ரைட் இருக்கா? அதாவது இந்த வார் இருக்க கூடாது, நான் பண்ணக்கூடாதுன்ற ரைட், டிசிஷன் மேக்கிங் ரைட் அவருக்கு இருக்கா? இல்ல. ஏன் இல்ல? தர்மருக்கு இருக்கு, அடுத்த கிருஷ்ணருக்கு பகவானுக்கு தான் இருக்குது அந்த இது. அதை விட மெயினா இன்னொருத்தங்க அஃபெக்டட் பார்ட்டி யாரு? திரௌபதி. எக்ஸாக்ட்லி. ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி மன்னிக்கிற ரைட், இது வந்து அதிகாரத்துக்கும் மன்னிக்கிறதுக்கும் ஒரு ரைட் இருக்கு. இப்ப நம்ம கூட சொல்றோம்ல, கண்டிக்கிறதுக்கு ஒரு ரைட் இருக்கு. இப்ப இந்த காலேஜ்ல ஸ்கூல்ல எடுத்தீங்கன்னா பிரேமா அவங்க புஷ்மா மாதாஜி டீச்சரா இருக்கலாம், அவங்க திட்டலாம். பத்மா மாதாஜி டீச்சரா இருக்கலாம், திட்டலாம், அவங்களுக்கு ரைட் இருக்கு. ஆனா இப்ப வந்து இங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஆனா அந்த இடத்துலதான் அதிகாரம் ரைட்டா. மாதிரி அர்ஜுனா வந்து அவரோட ஏரியால அவருக்கு அதிகாரம் இருக்கு. தனஞ்சயா அவர் பணம் கலெக்ட் பண்றதுக்கோ இல்ல அவரோட டீம் ட்ரெயின் பண்றாங்கல்ல ஒருத்தர் அதையோ அதுல எல்லாம் அவருக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா அவர் வந்து இந்த டிசிஷன் வந்து பண்ணலாமா இல்லையான்றதுல அவருக்கு அதிகாரமே இல்லை ரைட். ஏன்னா அவரோட அதிகாரம் வந்து எங்க நிக்குது, அவரோட அதிகாரம் அதோட முடிஞ்சிச்சு. அவருக்கு வந்து எப்படின்னா பண்றதுல அவர் வந்து கிருஷ்ணரோட ஆசை ஒண்ணு, கிருஷ்ணரோட ஆசை பக்கத்துல வச்சா கூட நம்ம அந்த டிசிஷன் வந்து பண்ண வேண்டியது வந்து அஃபெக்ட் ஆனவங்க வந்து திரௌபதி. அதனாலதான் அஸ்வத்தாமா அப்போ அஃபெக்ட் ஆனது மெயின் திரௌபதினால. திரௌபதி என்ன விரும்புறாங்களோ பண்ணணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. அதனால எப்பவுமே வந்து நம்ம மன்னிக்க கூடாது. நான் எப்ப பாரு சொல்லுவேன்ல, தர்மம் நம்ம பாக்கெட்ல நான் திடீர்னு ஓகே உங்ககிட்ட இருக்கா சரி இந்த குடு அப்படின்னு கொடுக்குறேன் இல்லையா, அது கூட கரெக்ட் இல்ல. அது கரெக்ட் ஏன்னா அவங்க எல்லாம் நம்ம ஃபேமிலி மாதிரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னால பிரச்சனை இல்லை. பட் இல்லைன்னா லாஜிக்கலி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அந்த அதிகாரத்துக்குள்ள பண்றதுக்கு தான் நம்மளுக்கு ரைட் இருக்கு. அதை டிவியேட் பண்ண முடியாது. சோ அர்ஜுனருக்கு அதிகாரம் இருக்கு. என்ன மாதாஜி இவ்வளவு பவர்ஃபுல்லு, அவர் கிருஷ்ணரோட ரத்தமே ஓட்டுறாரே, அவருக்கு ரைட் இல்லையானா இந்த கான்டெக்ட்ல அவருக்கு. ஏன்னா இந்த கான்டெக்ட்ல அதிகாரம் இருக்கிறது வந்து அஃபெக்ட் ஆனது திரௌபதி, அதிகாரம் இருக்கிறது யுதிஷ்டர், விருப்பப்படுறது கிருஷ்ணர். இந்த 3 பேர்ல யார் வேணா அதிகாரம் இருக்குன்னு சொல்லலாமே தவிர அர்ஜுனர் வந்து நிமித்த மாத்திரமே, கிருஷ்ணர் கொண்டு இல்ல, இந்த 3 பேருக்குமே நிமித்த மாத்திரமே என்ற கான்செப்ட்ல தான் இருக்காருன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது புரிஞ்சுக்கிட்டாதான் அர்ஜுனர் வந்து நல்லது சொன்னா கூட அவருக்கு அந்த கான்டெக்ட்ல நல்லதுக்கு ரைட் இல்ல. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நான் ஹேங்கிங் பண்ணணும்னு ஜட்ஜு தீர்மானம் கொடுத்துட்டாரு. ஹேங் பண்றச்சே அந்த ஹேங் பண்றதுக்கு ஒருத்தர் இருப்பா இல்ல வேலைக்காரன், ஐயோ பாவமே அவரை வந்து கொலை பண்ண எனக்கு விருப்பம் இல்ல சொல்றதுக்கு அவருக்கு அதிகாரம் இல்லை. அதனால பனிஷ் பண்றதுக்கும் அதிகாரம் வேணும், மன்னிக்கிறதுக்கும் அதிகாரம். அதிகாரம்னா எனக்கு ரைட்ன்றதுல அந்த கிருஷ்ணா கான்சியஸோட என்ன ரைட் நம்மளுக்கு அலவுட்ன்றதுதான் முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? சோ இப்ப என்ன ஆகுறதுன்னா நம்ம பிரம்மா வந்து கூப்பிடுறாரு, எக்ஸ்கியூஸ் மீ கிருஷ்ணா வந்துடு அப்படின்னு அப்படின்னு கேக்குறாரு. ஏன் பிரம்மா கூப்பிடுறாரு? பிரம்மா ஏன் கூப்பிடுறாரு? இருக்கீங்களா? யாருமே இல்லையா? சிக்னல் லோ. நீங்க கிருஷ்ணருக்கு வந்து அந்த டைம் முடிஞ்சிடும், அதனால நீங்க வந்துருங்க. பவர் கிருஷ்ணருக்கு தான் இருக்கு மாதாஜி. அதனால ஓகே, பட் ஏன் கூப்பிடுறாரு? எப்பெல்லாம் இங்க பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் கூப்பிடுறாரு. சோ அவர் சும்மா பிரம்மா அவருக்கு ரைட்ஸ் கிடையாது. ஓகே, பட் அவரையும் கூப்பிடுறாரு கிருஷ்ணரை. ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும் இல்லையா? பிரபஞ்சத்தோட நன்மைக்காக. ஹரிபோல், பிரபஞ்சத்தோட நன்மை. பிரபஞ்சத்துக்கு பிரச்சனைன்னு யார் சொல்றாங்க பிரம்மா கிட்ட? பூமி தாய். பூமி தாய். ஹரிபோல். பூமி தாய் எந்த மாதிரி ஃபார்ம்ல வராங்க?
பூமி தாய் வந்து பசுவா பசு வர்றாங்க பசு ஹரிபோல் பசுவா நல்லா வர்றாங்க மொபைல்னு சொல்ல மாதாஜி. பசுவா வராங்க, ரைட்? பசுவா வந்து பூமி தாய் அந்த ஃபார்ம் எடுக்கிறாங்க. ஓகே, பசுவா ஏன் வராங்க? பசு அந்த வந்து பலி தர்மத்தின் புருஷன் தர்ம வந்து அந்த பசுவோடைய கால்களை எல்லாம் வெட்டார் இல்லையா மாதாஜி? அதுல 4 கால் களி இருக்கும். களி வந்து அடிக்கிறதுனால அந்த ஒரு கால்ல மட்டும் இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு கால்ல அந்த மட்டும் நிலைமை ஒரு எனக்கு கால்ல அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு தான் அவங்க நிக்கிறாங்க. அந்த ஸ்தானத்துல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அது ஒண்ணும் இல்ல, தாயோட ஸ்தானம் கவ்வும் அந்த ஸ்தானம். அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்ன்றதுக்கு தான் இதெல்லாம் வந்து நம்ம ஆமா ஆமா. நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா. 3rd canto 2வது. இப்போ வந்து பத்மா மாதாஜி படிப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. ததோ நந்த விரஜம் இதயः பித்ரா கம்சாத் விபீப்யதா ஏகாதசா சமாஸ்தத்ர குணாச்சி சபலோ வசத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ததோ நந்தவர்ஜம் இதபித்ர கம்சாத் விவிவ்யதா ஏகாதச சமாஸ்தத்ர கூடார்ச்சி சபலோவசத். தத அதன் பிறகு நந்த வர்ஜம் நந்த மகாராஜனின் பசு மேய்ப்பு நிலத்தில் இத வளர்க்கப்பட்டு பித்ரா அவரது தந்தையால் கம்சனிடமிருந்து விவிவ்யதா அவனுக்கு அஞ்சி ஏகாதச 11 சமா ஆண்டுகள் தத்திர அவ்விடத்தில் கூட அர்சி மறைந்திருக்கும் தி ச பல பலதேவருடன் அவசத் வாழ்ந்தார். மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு கம்சனுக்கு அஞ்சிய அவரது தந்தை அவரை நந்த மகாராஜனின் கோகுலத்திற்கு கொண்டு வந்தார். அங்கு அவர் தமது தமையனான பலதேவருடன் மறைந்திருக்கும் தீ போல் 11 ஆண்டுகள் வாழ்ந்து வந்தார். பொருளுரை. கம்சனால் கொல்லப்பட்டு விடுவாரோ என்பதற்கு அஞ்சி நந்த மகாராஜனின் வீட்டிற்கு பகவானை அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. பரமபுருஷரை கொல்ல முயல்வதும் கடவுளே இல்லை என நிரூபிக்க முயல்வதும் கிருஷ்ணர் கடவுள் அல்ல, சாதாரண மனிதன்தான் என்று நிரூபிக்க முயல்வதும் அசுரர்களின் வேலையாகும். கம்சனை போன்றவர்களால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாதிக்கப்படவில்லை. ஆனால் ஒரு குழந்தையை போல் நடந்து கொள்வதற்காகவும் வசுதேவர் கம்சனிடம் கொண்ட அச்சத்தை போக்குவதற்காகவும் நந்த மகாராஜனின் வீட்டிற்கு மாற்றப்படுவதற்கு பகவான் சம்மதித்தார். நந்த மகாராஜன் பகவானை தமது குழந்தையாக பெறும் தகுதியுடையவராக இருந்தார். யசோதா தேவியும் பகவானின் குழந்தை பருவத்தில் லீலைகளை அனுபவிக்க வேண்டியவளாக இருந்தாள். எனவே எல்லோருடைய ஆசைகளையும் நிறைவேற்றும் வகையில் அவர் மதுராவில் இருந்து பிருந்தாவனத்திற்கு எடுத்து செல்லப்பட்டார். 11 ஆண்டுகள் அங்கு வாழ்ந்த பகவான் அற்புதமான தமது குழந்தை பருவத்தை லீலைகளையும் பிள்ளை பருவத்து லீலைகளையும் வாலிப பருவத்து லீலைகளையும் தமது தமையனான பலதேவருடன் அங்கே முடித்து கொண்டார். கிருஷ்ணரை கம்சனின் கோபத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற வசுதேவரின் சிந்தனை பகவானுடன் அவர் கொண்ட உன்னத உறவு முறையின் ஒரு பாகமாகும். தம்மை பரமபுருஷராக ஒருவர் ஏற்றுக்கொள்வதை விட தமக்கு கீழ்ப்படைந்த மகனாக அவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளும் பொழுது பகவான் அதிக மகிழ்ச்சி அடைகிறார். அனைவருக்கும் அவரே தந்தை, அனைவரும் காப்பவரும் அவரே. ஆனால் பகவானை ஒரு குழந்தையாக எண்ணி அவரை பாதுகாக்க வேண்டும் என்று பக்தர்கள் நினைப்பதால் அது பகவானுக்கு உன்னதமான ஆனந்தத்தை தருகிறது. இவ்வாறாக கம்சனுக்கு அஞ்சிய வசுதேவர் தம்மை பிருந்தாவனத்திற்கு தூக்கிச் சென்றதை பகவான் மிகவும் அனுபவித்தார். இல்லையெனில் கம்சனிடமோ அல்லது வேறு எவரிடமோ அவருக்கு எந்த பயமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம கேள்விக்கு சிலருக்கு இருக்கிற குழப்பத்துக்கு ஆன்சர் வந்துச்சு, கரெக்டுங்களா? சோ ரொம்ப கிளியரா வந்து என்ன சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு விஷயமும் இல்ல, அவர் வந்து பயந்தெல்லாம் ஓடல. பட் நீங்க சொன்ன மாதிரி டைம், மெயின்லி வயது, ஒரு குழந்தையா இருந்து பண்றதுக்கு வந்து அவர் பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் பண்ணணும்ன்றது அவர் மெயின் ஆம்பிஷன். ஒரு குழந்தையா இருந்து பூத்தனாவே தூக்கறச்சே அவருக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா? ஆனா அவங்க ஏன் அந்த மாதிரி பண்றாங்கன்னா, குழந்தையா இருந்தாலும் இல்லாட்டாலும் அவங்க வந்து அந்த பாயிண்ட் வந்து ப்ரூவ் பண்ணணும்ன்றது வந்து அவங்களோட ஆசை. அதனால வந்து அவங்க வந்து இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்றத நம்ம பாத்துக்கலாம். சோ அது ஒன்றும் இல்லாம அவர் வந்து பாஸ்ட் டைம்ஸ் பாருங்க, நந்த மகாராஜ் திட்டுறது அது வேணும் அவருக்கு.
அதே மாதிரி நம்ம யசோதாமா நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு மாசம் ஃபுல்லா நம்ம நோட்டீஸ் பண்ணோம் நம்ம தாமோதர் லீலையில அவர் பண்ண கூத்து. சோ இதெல்லாம் வந்து அவர் வந்து என்ஜாய் பண்ணணும் நம்ம டிவோட்டீஸ்ன்றதால. மீன்வைல் அந்த டிவோட்டீஸ் எல்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்ற அதுல ஆசைப்பட்டு நம்மள மாதிரி ஒரு குட்டி டிவோட்டீஸ் ஆகணும்னு நினைச்சல நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து போனா போட்டோம் நம்மளையும் அந்த பாஸ்ட் டைம்ல சேர்த்துக்கிட்டு நம்மளையும் அங்க எடுத்துன்னு போய் அங்க வச்சிருப்பாங்க, ரைட்? ஏன்னா நம்ம எல்லாம் வந்து லக்கி ஆக முடியாது. நம்ம எல்லாம் கம்சனாவோ பூத்தனாவோ டக்குன்னு அவர் கோவப்பட்டாலும் நம்ம ஆண்டவனுக்கு போயிடணும், காஸ்ட்லெஸ் மர்சி நம்மளுக்கு வரும்ன்ற சான்ஸ் வந்து நம்மளுக்கு தெரியாது, ரைட்? இப்போ யாரோ ஒருத்தர், எனக்கு சரியா ஞாபகம் வரல, ஒருத்தர் வந்து படிக்காமலே பிஹெச்டி வந்தாரு. யாருன்னு யாருக்காவது தெரியுமா? ரவீந்திரநாத் தாகூரா? சரியா எனக்கு ஞாபகம் இல்ல. பிஹெச்டி வந்து படிக்காமலே அவருக்கு வந்துச்சு அவரோட நாலேஜ்க்கு. நம்மளுக்கு அந்த மாதிரி நினைக்க முடியுமா? ஓ நம்ம படிக்காம நம்மளுக்கு பிஹெச்டி டாக்டர் ஆயிடுவோம்னு. இல்ல நம்ம முடிஞ்ச வரைக்கும் படிக்கணும். படிச்சாலே நம்மளுக்கு இங்க வரது இல்லை, அது வேற விஷயம். பட் ட்ரை பண்ணணும். அதே மாதிரி நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் எஃபர்ட்ஸ் போட்டு எப்படினாலும் நித்திய சத்தாக்கள் இல்ல, ஆனா சாதன சித்தாக்கள் ஆயிட்டு அங்க போவோம். இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி. இப்போ நம்ம எல்லாம் அங்க போறோம் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், ரைட்? எல்லாரும் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கீங்க. இப்போ அங்க போன அப்புறம் நித்திய சித்தாக்கள் இருப்பாங்க, கரெக்டா? நித்திய சித்தாக்கள்னா யாரு? எப்பவுமே பகவான் கூடவே இருக்காங்க. பகவானுடைய இப்போ நம்ம வந்து அந்த கேட்டகரியா இல்ல, நம்ம சாதன ஓகே. இப்போ நம்ம கோலோகா பிருந்தாவன் போயிட்டோம் வச்சுக்கோங்களேன், போன அப்புறம் நம்ம லெவல் எப்படி இருக்கும்? அவங்களுக்கு கீழதான் கிருஷ்ணருடைய இந்த பகவானுடைய நித்திய தொண்டர்களோட இருப்போம். மாதாஜி மிங்கிலோட இருப்போமா? அவங்கள விட மேல இருப்போமா? அவங்கள விட கீழே இருப்போமா? கீழதான் இருப்போம். நம்ம அவங்களுக்கு ஈக்குவல் ஆகவே முடியாதா? அப்ப நித்திய சித்திகா கிரேட்டா? அப்ப நம்ம வேஸ்டா? மாதாஜி கிருஷ்ண மாதாஜி, பகவானுடைய நேரடி பார்வையில சமுத்திரத்துல இருக்கிற ஆற்று மீன் மாதிரி நம்ம அங்க போய் கலந்தாலும் அவங்க பெரிய பெரிய நித்திய சூரியர்கள் அவங்க வேலையை செய்யப்படுறாங்க. நம்மளுக்கு உண்டான இடத்துல சுதந்திரமா கடவுளுடைய பார்வையில சுதந்திரமா இது பண்ணிட்டு இருப்போம். நைஸ் ஆன்சர், வெரி நைஸ். எல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் நைஸ் ஆன்சர். ஆனா எனக்கு மனத்து வருத்தமே, எனக்கு வந்து அப்ப நான் எவ்வளவு எஃபர்ட்ஸ் போட்டாலும் நீங்க சொல்ற மாதிரி நான் வந்து பர்மனன்ட் பொசிஷன் நான் வந்து ஈக்குவல் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டீங்களே, நான் டிசப்பாயிண்ட் ஆயிட்டேன். ஐ அம் ஹர்ட். பரவாயில்ல மாதாஜி, எப்படியாவது டிவோட்டியா இருந்தாக்க நிச்சயமா இருக்கலாம் மாதாஜி. நம்ம எல்லாம் டிவோட்டி தானே மாதாஜி இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நான் மியூட் போடுறேன், ஏதோ குறுக்குறு சவுண்ட் வருது, அன்மியூட் பண்ணி பேசுங்க. இது நம்ம எல்லாருமே டிவோட்டிஸ் தானே மாதாஜி? டிவோட்டி ஆனாதானே அங்க போக முடியும். சோ நான் கேக்குறது வெரி சிம்பிள். நான் வந்து கிரேட்டா இல்ல நித்திய சுத்தி கிரேட்டா? அதாவது நம்ம சாதன சித்திஸ் கிரேட்டா இல்ல நித்திய சுத்தி சித்திஸ் கிரேட்டா? நித்திய சுத்தி தான் கிரேட் மாதாஜி. கிரேட் மாதாஜி. ஓகே, அங்கேயே ரொம்ப நாளா அங்கேயே இருக்காங்க மாதாஜி. அவங்க வெரி நைஸ். நம்ம வந்து வெரி நைஸ். இப்போ வந்து நம்ம வந்து இப்படி நினைக்கிறோம், ஆனா கிருஷ்ணர் எப்படி இப்போ நினைச்சு பாருங்க. மல்லிகா மாதாஜி வந்து பிறக்கறச்சே ஒரு செகண்ட் பிரபு, ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதாஜி வந்து கோடி ரூபாய் பிறக்கச்சே வச்சிருக்காரு. ஆனா ஜானகிராமன் பிரபு வந்து பிறக்கச்சே ஒரு ஆர்டினரி ஃபேமிலியில பிறந்து அவர் சடன் வேலை எல்லாம் செஞ்சு அவர் கோட்டி ஆயிட்டார். ஓகே, இந்த ரெண்டு பேருமே வந்து 1 lakh ரூபாய் டொனேஷன் கொடுக்குறாங்க இஸ்கான்க்கு. இப்போ இவர் பிறக்கச்சே ரிச்சா பிறந்தாரா இல்ல இவரான்னு பார்க்க மாட்டோம். இவர் கோட்டீஸ்வரர், மல்லிகா மாதாஜி கோட்டீஸ்வரி அப்படின்னு சொல்லுவோமே தவிர நம்ம வந்து இவர் வந்து இந்த மாதிரி டெம்பரரி கோட்டீஸ்வரர், அவர் பர்மனன்ட் அப்படின்னு சொன்னாலும் நம்ம சும்மா காசிப் தான், ஆனா லாய்க்கு இல்ல. அதே மாதிரிதான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அப்பா நீ நித்திய சுத்தி சித்தியா இருந்தாலும் சரி இல்லை சாதன சித்தியா இருந்தாலும் சரி சேம் லெவல்ல நான் உங்களை ட்ரீட் பண்ண போறேன். அதனாலதான் நான் வந்து எல்லாரையும் சமமாக தான் நினைப்பாரு. சேம் லெவல்ல தான் பண்ண போறாரு. ஆனா நித்திய சூரிகளுக்கு அவளுக்கு டியூட்டி கொடுத்திருக்காரு, நம்மளுக்கு டியூட்டி இல்ல. அவரை பார்த்துட்டே உட்காந்துருக்கோம். இல்ல மாதாஜி, நம்மளுக்கும் டியூட்டி தெரியல. அங்க போன பிறகு இருக்கும். ஆல்ரெடி நம்மளுக்கு டியூட்டி இருக்கு, ஆனா அது என்ன டியூட்டின்னு மறந்துதான் நம்ம இங்க ஓடி வந்திருக்கோம். டியூட்டி ஒன்லி இல்ல, ரிலேஷன்ஷிப் கூட இருக்கும். நம்ம யாருமே தெரியாது. பிரேமா மாதாஜி வந்து அவங்க லாஸ்ட் டைம் சொன்னாங்க நான் வாட்ஸ்அப்ல, யாருக்கு தெரியும் பிரேமா மாதாஜி மாதுரிய பாவத்துல இருக்கலாம், உங்களுக்கு தெரியாது. அங்க போன அப்புறம் தான் வந்து பிரேமா மாதாஜி ஒரு ஹாஃப் சாரி போட்டுட்டு கோபிகளோட டான்ஸ் ஆடலாம், கிருஷ்ணாவோட பிரேமா மாதாஜி வந்துருங்க கோலோகத்துல இருக்கோம். இப்ப நான் கிளாஸ் இருக்கணும். இப்ப நீங்க அடுத்த 10 நிமிஷம் நான் கேள்வி கேட்பேன். இல்லன்னா நீங்க ராச டான்ஸ் நான் இன்னும் முடிக்கல மாதாஜி, நீங்க நடுவுல கூப்பிட்டுட்டீங்களே அப்படின்னு எனக்கு திட்டக்கூடாது, சரிங்களா? எங்க இருக்காங்க? போயிட்டாங்களா? இருக்காங்களா? ஓகே,
வந்துட்டீங்களா மாதாஜி? ஓகே, தேங்க்ஸ். ஏன்னா இப்போ வந்து நம்ம சிரிக்கலாம், நம்ம ஜோக் நினைக்கலாம். இன்ஃபேக்ட் ஃபர்ஸ்ட் லெவல் செகண்ட் லெவல்ல பாக்குறச்சே பக்தி விருட்சால எல்லாரும் சொல்லுவாங்க, மாதாஜி சேஃப் வந்து வாத்சல்யா. அப்போ சேஃப் வாத்சல்யானா அப்போ சாக்கிய பாவ் சேஃப் இல்லையா, இல்ல மாதிரியா பாவ் சேஃப் இல்லையா? ஏன்னா இதெல்லாம் வந்து நம்மளோட பாவம், நம்மளோட கண்ணோட்டம், ரைட்? நம்மளுக்கு என்னன்னா ஒரு பையன் பொண்ணுன்னா தப்பு, அதனால கிருஷ்ணரா இருந்தாலும் மாதிரிய பாவமானா தப்பு. ஆனா கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம எந்த பாவத்துல நம்ம ரிலேட் இருந்தாலும் இப்போ கிருஷ்ணர் வந்து நம்மளெல்லாம் விடுங்க, நம்ம பார்த்துட்டே இருந்தா அவர் தப்பா எடுக்க மாட்டாரு, கியூட்டா நினைக்கிறாரு, விட்டுருங்க. குப்ஜான்னு இருந்தாங்க உங்க எல்லாருக்கும். குப்ஜான்றவங்க வந்து ஆமா என்ன சொல்வீங்க, கூனி. அப்புறம் அவர் வந்து அவங்களை அழகான உடனே முடியல, கிருஷ்ணரை வந்து ஒரு காம பாவத்துலதான் பார்த்தாங்க. கிருஷ்ணர் அவர் வந்து அச்சி இவ வந்து காம காவத்துல பாக்குறாளா அப்படின்னு சொன்னாரா? அவர் மெதுவா பல்ராம பேக் பண்ணிட்டு அவர் அங்க போனாரு மாதாஜி, வீட்டுக்கு போனாரு. கரெக்டா? அப்போ வந்து எல்லாருமே பல்ராம் எல்லாம் சிரிச்சுட்டு தான் போனாரு, சரிடா போ அப்படின்னு. அப்போ பல்ராம் என்ன ஃபீல் பண்றாரு, கிருஷ்ணர் வந்து தப்பான எண்ணத்துல போறாருன்னா? இல்ல, பல்ராம்க்கு தெரியும், இல்ல அவருக்கு தெரியும் இன்னொரு பாஸ்ட் டைம் வருதுன்னு. ஆனா என்ன, அது படிக்கிறச்சே நம்மள மாதிரி பேக்குங்க, மீனா என்ன மாதிரி பேக்குங்க, ஆஹா பல்ராம் என்ன இப்படி என்கரேஜ் பண்றாரு ஈன்னு சிரிச்சுட்டு அப்படின்னு நினைப்போம், ரைட்? ஆனா ஆக்சுவலா பார்த்தா பல்ராம்க்கு ஓகே, இது இன்னொரு பாஸ்ட் டைம் வரப்போகுது, நம்மளுக்கு இன்னொரு டிவோட்டி பர்மனண்டா நித்திய போறாருன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன் சொல்றேன்னா, இது குப்ஜா கொண்டி அப்ளிகபிள் இல்ல, நம்மளுக்கும் அப்ளிகபிள். சோ என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காமமான ஒரு மோட்டிவ் நம்மளுக்கு இருந்தா கூட அதை நம்ம கிருஷ்ணர்கிட்டயே பார்க்கலாம். அதை விட்டுட்டு நம்ம அந்த பையனை பாக்குறது, இந்த பொண்ணை பாக்குறது, இதெல்லாம் வந்து பண்ணணும்ன்றது நெசசிட்டியே இல்ல. அப்படி பார்த்தா கூட வேற யாரோ பையனையோ பொண்ணையோ பார்த்தா, பொண்ணா இருந்தாலும் சரி வம்புல மாட்டிக்கிட்டு பிரச்சனையில தான் மாட்டுவோம். ஆனா இதுவே நமக்கு எந்த பாவத்துல கிருஷ்ணரை பார்த்தா கூட, நான் ஆல்ரெடி சொன்னேன் உங்களுக்கு, நான் ஃபர்ஸ்ட் பார்த்து கிருஷ்ணர் படிக்கிறச்சே கொஞ்ச நேரத்துல வந்து கிருஷ்ணர் போட்டிருக்கிற கமல் கியூட்டா இருக்கே, அவர் போட்டிருக்கிற செயின் நல்லா இருக்கேன்னு நான் வந்து அந்த பிரியத்துல போயிட்டேன். ஐயோ கிருஷ்ணருக்கு பதிலு நான் அவரோட சாமான பாக்குறேனே நினைச்சு அப்போ கேட்டேன் இந்த கிளாரிபிகேஷன். அப்ப சொன்னாங்க எல்லாமே டிரான்சிடென்டல், எல்லாமே பவர். அதே மாதிரி கிருஷ்ணர் கிட்ட நம்ம தப்பான எண்ணத்துல நினைச்சா கூட அதுவும் அனுகூலத்துலதான் வரும், பிரதிகூலத்துல வராது, ரைட்? ஏன்னா நம்மளோட பாவம் வந்து அவர் மேல ஆசையா, ஏன்னா எந்த ஆசையா இருந்தாலும் கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் அது கோமான ஆசையா இருந்தாலும் சரி, பிரபு சொன்னாருன்னே முந்தானேத்து, பொறாமையான ஆசையா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் அது அனுகூலமா இருக்கிற வரைக்கும் டைரக்டா நம்ம டிவோட்டி கேரக்டர் தான் போகுமே தவிர, இங்க சொல்ற மாதிரி இந்த பொண்ணு என்ன இவ்வளவு சீப்பா என்ன பாக்குறாரு அப்படின்னு ஒரு க்ஷணம் கூட கிருஷ்ணர் நினைக்க மாட்டாரு, நினைச்சதும் இல்லை, சரிங்களா? சோ இதை வந்து நான் கிளாரிஃபை பண்ணணும்ன்றதுதான். சோ அதனால கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சூப்பர் சேஃப் தான். அதனால மாதாஜி, கிருஷ்ணர் ஒவ்வொரு சமயத்திலயும் நமக்கு ஒவ்வொரு விதமான ரசங்கள் தோன்றுது மாதாஜி. இப்ப சாதாரணமா ஒரு மகாபாரதம் பார்த்தா கூட அவரை பார்க்கும் பொழுது அவர் எந்த இதுல பண்றாரோ அந்த பாவம் நமக்கு வருது மாதாஜி. கிருஷ்ணா கதையில எந்த கதாநாயகன் இருக்கோ அந்த கேரக்டரா நம்ம மாறும் பொழுது நமக்கும் அந்த எண்ணங்கள் வருது, அந்த எண்ணங்கள் வரும். அண்ட் இது வந்து ஏஜ் ஸ்பெசிபிக்ல. தேங்க்யூ சோ மச் பிரேமா மாதாஜி. எதுக்கு நான் இதை எடுத்தேன்னா, நான் பிரேமா மாதாஜி வந்து ராசா டான்ஸ் நம்ம இன்னைக்கு பேசுறோம் இல்ல, நாளைக்கு நிஜமாவே இருக்கலாம், அங்க இருக்கலாம், ரைட்? அவங்க எந்த பாவத்துல வேணா இருக்கலாம். அப்போ வந்து நம்ம வந்து என்னடா, ஏன்னா நம்ம மைண்ட்ல வந்து பிரேமா மாதாஜின்னா அவங்களுக்கு 50 வயசு, அவங்க வந்து குண்டா இருப்பாங்க. சாரி மாதாஜி, நீங்க எப்படி இருப்பீங்கன்னு தெரியாது, நான் சொல்றேன். அவங்களுக்கு வந்து லாங் ஹேர் இப்படி நம்ம அசியூம் பண்ணிருக்கோம், இல்லைன்னா ஷார்ட் கிராப்பு. ஆனா அங்க வந்து ராசா டான்ஸ் பண்றச்சே அவங்க வந்து அழகா இருப்பாங்க, அப்படி நீல முடியல இருப்பாங்க, அப்படி ஸ்லிம்மா கியூட்டா இருப்பாங்க. நம்மளோட இம்ப்ரெஷன் எல்லாம் 40 வயசு என்னமோ கரெக்ட், எல்லாருமே வந்து 12-11 வயசு தான். பட் அந்த இம்ப்ரெஷன்ல நம்ம இருக்கோம். ஆனா நம்மளோட சோல் ஏஜ்ல நீங்க எல்லாம் என்ன வயசுன்னு யாருக்கு தெரியும்? கோபிகளோட குட்டி கோபிகளா நம்ம 5 வயசா இருக்கலாம். அதாவது நம்ம சொன்னேன் இல்லையா, கோபிகளுக்கு சர்வ் பண்றாங்க இல்லையா, அவங்க பேர் என்ன? மஞ்சுரிகளோட வயசு 5-6 வயது. அப்படி கூட இருக்கலாம். பிரேமா மாதாஜி 5-6 வயசுல இருக்கலாம், புஷ்பா மாதாஜி 5 வயசுல இருக்கலாம், பத்மா மாதாஜி அதை விட குட்டி பாப்பாவா கூட இருக்கலாம், கரெக்டா? சோ எதுக்கு நான் சொல்றேன்னா, இதெல்லாம் வந்து வேரியஸ் பாவங்கள். ஆனா நம்ம வந்து எதுக்கு நம்மளுக்கு சிரிப்பு வருது, ஏன்னா இப்ப வந்து நம்ம நினைச்ச உடனே நம்ம இப்படி நினைக்கிறோம், கரெக்டா? அதனால வந்து நம்ம அப்படி நினைச்சிட்டு இருக்கோம். இப்போ ஜானகிராமன் பிரபு நான் நினைச்சாலே டக்குன்னு வந்து நான் குச்சியோட தொடப்பக்கட்டோட தான் எனக்கு ஞாபகம் வருது. அங்க வந்து அவர் மகாராஜாவா உட்காந்துருக்கேன். ஏன் சொல்றேன்னா, நம்ம வந்து ஒருத்தரை வந்து அவங்க பேச்சு, அவங்களோட செயல், அவங்களோட வயதை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்றோம். ஆனா நம்மளோட ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் ஆல்ரெடி முடிச்சுட்டாங்க, சரிங்களா? ஆனா நான் என்னவா இருந்தாலும் வந்து கொஸ்டின்ஸ் கேட்பேன், அதுல டவுட்டே இல்ல. அதனால அதெல்லாம் ரெடி ஆகுங்க. புரிஞ்சுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. வந்து கேள்விதானா? ஆமா மாதாஜி, பர்மனண்டா ரோல் நாங்க புக் பண்ணி வச்சிருக்கோம். அப்பதான் சுவாரஸ்யமா இருக்கும். பெஸ்ட் டீச்சர்
பெஸ்ட் டீச்சர் மாதாஜி. இந்த ஏன்னா கேள்வி நம்மளுக்கு என்ன கேட்டுதான் டேலண்ட் இருக்கோ பாடத்தை சொல்லி தரணும்னு எங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. முதல்ல மோட்டிவேஷன் கேள்விகளை மாதாஜி. கேட்டு அவங்க வாயிலேந்து வரவழைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு எங்களுக்கு எல்லாம் டீச்சிங்ல அப்ப சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்ப நீங்க எங்க வாயிலேந்தே கொஸ்டின்ஸ் கேட்டு பாடத்துக்கு வர்றீங்க மாதாஜி. முதல்ல இங்க வந்து ஸ்டூடெண்ட் நீங்க பெஸ்ட் டீச்சரா இருக்கிறதுக்காக முயற்சி பண்ணல மாதாஜி, எங்களை பெஸ்ட் ஸ்டூடெண்டா காட்டுறதுக்காக முயற்சி பண்றீங்க. ஆமா, எங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க எந்த கேள்வி அதாவது கேட்டாலும் டக்கு டக்கு இல்ல டக்குன்னு பதில் அவங்க அப்படி சொல்றாங்க கேட்டு அப்படின்னு. இருக்கிறதுனாலதான் நம்ம அறிவு. அப்படி மாறுறோம் அத ஸ்டூடெண்ட்ஸ மாதாஜி. மோட்டிவேட் பண்றீங்க மாதாஜி. So ஸ்டூடெண்ட்ஸ basically மோட்டிவேட் பண்றீங்க. இது வந்து அந்த பெஸ்ட் கொஸ்டின்ஸ் ஸ்டூடெண்ட்க்கும் பெஸ்ட் தான் டீச்சருக்கும் என்ன தெரியுமா மாதாஜி டிஃபரன்ஸ்? பெஸ்ட் ஸ்டூடெண்ட் இருந்தாதான் பெஸ்ட் டீச்சர் ஆக முடியும் எப்பவுமே. ஏன்னா நான் உங்களுக்கு ஆமா. சொல்லியிருந்தேன்ல, நான் இந்த கிளாஸ்ல சொன்னா இல்ல நான் வந்து ஹரிபோல் மாதாஜி, திஸ் இஸ் a good answer. ஹரிபோல் நிஜமாவே. ஏன்னா நான் வந்து ஒரு மீட்டிங் அட்டென்ட் பண்ண மாதாஜி, நம்ம அதுல வந்து நம்மளது இல்ல. அப்போ வந்து ஒரு கேள்வி வந்தது. அதாவது அஃப்கோர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப பேசிக் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இல்ல. எதுக்கு சொல்றேன்னா லெவல் 1 இல்ல, கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். அவங்க வந்து அந்த ஒரு பர்டிகுலர் கான்டெக்ட் வந்துச்சு. என்னன்னா விமென் வந்து அதாவது ஸ்பீக்கர் வந்து ஒரு மேல், அது ஒரு சைட்ல வைங்க. ஆனா விமென் வந்து இந்த மாதிரி ரொம்ப என்ன சொல்லுங்க அன்இன்டெலிஜென்ட் அப்படின்னு ஒரு கான்டெக்ட் வந்துச்சு. இதை நம்ம நிறைய அனலைஸ் பண்ணிருக்கோம். இப்ப நான் டீடூர் எடுக்க போல, ஆனா அது அவர் எக்ஸ்பிளைன் பண்றதுக்குள்ள வந்து நிறைய டிவோட்டிஸ் ரொம்ப அஃபெண்ட் ஆயிட்டாங்க. அஃபெண்ட் ஆயிட்டு எப்படி சொல்வீங்க விமென் தப்பு இல்ல, அதுக்கப்புறம் அவர் எக்ஸ்பிளைன் பண்றது கூட கேட்காம அவர்கிட்டயே வந்து கான்ட்ரடியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சார் நீங்க ஏன்னா அவர் வந்து ஒரு சாஸ்திரத்தை தான் ரெப்ரசென்ட் பண்றாரு. இது வந்து ரோட்ல சண்டை இல்ல, ரைட்? இப்ப வந்து எல்லாருக்குமே இந்த சண்டை நடக்கும். இப்ப வீரேந்திரன் பிரபு கூட நிறைய தடவை என்கிட்ட, இப்ப இல்ல அவரு, பட் ஈவினிங் கிளாஸ்ல லெவல் 3ல சொல்லுவாங்க, மாதாஜி ஏன் மாதாஜி எப்பவுமே ஆம்பளை தான் மோசம் மாதிரி எல்லாருமே ப்ரொஜெக்ட் பண்றாங்க, பொம்பளைங்க மோசமா இல்லையா அப்படின்னு. அப்ப நான் ஒரு 15 நிமிஷம் அவருக்கு ஆன்சர் பண்ணேன். எதுக்கு நான் சொல்றேன்னா, அதே மாதிரி சொல்ற ஸ்பீக்கர் இன்னைக்கு நான் இருக்கேன், ஓகே, இன்னைக்கு வேற யாராவது கூட இருக்கலாம். இப்ப நான் பேசுறச்சு கூட நிறைய தடவை வந்து இங்க மேல் இருக்காங்க நிறைய பேர், ரைட்? கிருஷ்ணா பிரபு இருக்காரு, வீரேந்திரன் பிரபு இருப்பாரு, நம்ம ஜானகிராமன் பிரபு, விவேகானந்த். ஆனா யாருமே அஃபெக்ட் ஆகும், ஏன்னா 2 ஜெண்டரும் இருக்கு. ஆனா அங்க வந்து விமனால அவ்வளவு ரியாக்ட் ஆயிட்டு எப்படி பிரபு சொல்வீங்க எப்படி? ஏன்னா சொல்றது முக்கியம் இல்ல, ஒரு வார்த்தைக்கு நிறைய அர்த்தம் இருக்கும். நான் எப்பவுமே ஒரு சொல்றேன், ஸ்வீட் ஆர்ட் அப்படின்னு சொன்னா க்ளோஸா இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. 2வது ரவுண்ட் ஆஃபீஸ்ல இருக்கவங்க எல்லாம் வந்து நீங்க ரொம்ப ஸ்வீட்டா திட்டுறீங்கன்னு. பக்கத்துல என் ஃப்ரெண்டே இருப்பான், கூட ஒர்க் பண்றவங்க சொல்லுவாங்க, ஏய் அவ செம்ம டென்ஷன்ல இருக்கா, நீ வேற கிளம்பி வா அப்படின்னு. ஏன்னா சொல்ற வார்த்தை ஒண்டி முக்கியம் இல்ல, சொல்ற பாவமும் முக்கியம். சொல்லலாம், பட் உள்ள எனக்கு வந்து போட்டு ஒரு தாக்கணும்ன்ற மூட்ல இருப்பேன், ரைட்? அதுவே நான் கோமா ஏ லூசா அப்படின்னா தப்பான வார்த்தையா இருக்கலாம், ஆனா அது வந்து மீனிங் வேற. இப்ப வந்து ரோட்ல போய் யாராவது யார் வேணா எடுங்க, பொண்ணு பையன் ரோட்ல போய் கஸ்மலம் கிளேஷா, இங்கிலீஷ்லயே சொல்றேன், இம்பார்ட்டன்ட்க்கு தமிழ்ல என்ன சொல்லுவீங்க? ஆம்பளையே இல்ல அப்படின்னு நீங்க ரோட்ல போய் ஒருத்தன் கிட்ட சொல்லி பாருங்க, யார் சொன்னாலும் பொல்லுன்னு ஒண்ணு விழுமா விழாதா? யாருக்காவது டவுட் இருந்தா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எனக்கு நாளைக்கு சொல்லுங்க, சரிங்களா? சோ கிருஷ்ணா தான் சொன்னாரு அப்படின்னா கவனம் இருப்பாங்களா? ஆனா கிருஷ்ணா யார்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு? அர்ஜுனர் கிட்ட, சத்ரியா கிட்ட. அப்படி சொல்லி இது வேற யாராவது சொல்லி இருந்தா அர்ஜுனர் கவனம் இருப்பாரா? எடுத்துட்டு இருப்பாரு, இல்ல. கரெக்டா இல்லையா? சொல்றச்சு அவருக்கு வந்து அஃபெக்டே ஹர்ட் ஆறாரு. பட் கிருஷ்ணா அந்த வார்த்தைக்கு ஹர்ட் ஆகல, ஓவரால் ஹர்ட் ஆறாரு. கிருஷ்ணா சொல்லிட்டாரு ஃப்ரெண்ட் இப்படி சொல்லிட்டாரு, இந்த வார்த்தை சொல்லிட்டாரு, எப்படி நீ சொல்லலாம்? நம்மளா இருந்தா எப்படி டிராமா போடுவோம்? என்னதான் நீ இந்த வார்த்தை சொல்லிருக்க கூடாதியா, இப்படி சொல்லிருக்க கூடாதியா? நான் எவ்வளவு ஹர்ட் ஆன, இவ்வளவு டிராமா போட்டாரு அவரு? போடல. இல்ல அதான் நம்ம கத்துக்க வேண்டியது இன்னொரு லெசன் இந்த 2 பேர்கிட்ட இருந்து. சொல்றவங்களுக்கு அது என்ன இப்ப சொன்னேன் இல்லையா, அதிகாரம் இருந்துச்சுன்னா என்ன வேணா சொல்லலாம். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், எல்லாரும் நோட்ஸ் எடுங்க அப்படின்ற. புஷ்பா மாதாஜி ஹெட்டோடி, பிரியமா மாதாஜி வந்து டீச்சர், பத்மா மாதாஜி டீச்சர். எங்களுக்கு வயசும் ஏதோ என்ன அளவுக்கு இல்லாட்டாலும் என் கிட்ட என் வயசு ஆயிருக்கும். அப்போ வந்து அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, ஒருத்தர கூட கம்முனு இருங்க மாதாஜி, நாங்கெல்லாம் ஹெச்ஓடியா இருந்திருக்கோம். உஷா மாதாஜி கூட, நாங்கெல்லாம் ஹெச்ஓடியா டீச்சரா இருந்திருக்கோம், நீங்க ஏன் பேசுறீங்க? உங்களுக்கு ஐடியாவே இல்ல டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் கூட சொல்ல. ஏன்னா அந்த அதிகாரம் அங்க இருக்கு, இந்த அதிகாரம் இங்க எனக்கு இருக்கு. சோ அதனால வந்து இந்த ரோலுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசணும்ன்றது. நான் ஏன் இவ்வளோ வந்து சுத்தி எடுக்கிறேன்னா, நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது வந்து யார் நல்ல டீச்சர், யார் நல்ல ஸ்டூடெண்ட்ன்றதுக்கு வந்து மெயின் ரீசன் அன்னைக்கு என்ன புரிஞ்சிச்சு எனக்கு, நான் சொல்றேன், இட்ஸ் லேர்னிங் ஃபார் மீ. எவ்வளவு பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு கிருஷ்ணர் கொடுத்திருக்காருன்றது எனக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு. அது வரைக்கும் வந்து ஒரு கிளாஸ் எடுத்தேன், நீங்க புரிஞ்சிட்டீங்க, இதெல்லாம் ஒரு ஜேர்னின்னு நினைச்சேன். ஆனா இந்த ஜேர்னி ஸ்மூத்தா போறதுக்கு என்னாலேயே ஒரு 5 நிமிஷம் ஆர்குமெண்ட் போகுது, அப்புறம் எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் டைம் நான் ஸ்டாண்ட் எடுத்தேன். இது வரைக்கும் நான் இங்க கூட எடுத்தேன் பண்ணி, நாங்க ஸ்பீக்கர் இல்ல, கோஸ்ட் இல்ல, ஒண்ணும் இல்ல. நான் ஒண்ணுதான் சொன்னேன், ஸ்பீக்கருக்கு வந்து அகெயின்ஸ்டா நம்ம போக கூடாது. இது வந்து பேசிக் எத்திக்ஸ், இது வந்து ஸ்பிரிச்சுவல் இல்ல.
ஒரு ஒரு மைக்ல ஒருத்தன் பேசினா கூட பொலிட்டிஷியனா இருந்தா தான் கல் எடுத்து அடிப்பாங்க. இதுவே ஒரு கார்பரேட்டா இருந்தா கல் எடுத்து அடிப்பாங்களா? அடிக்க மாட்டாங்க. பவர் இருக்கு. அதே மாதிரி ஒரு ஸ்பீக்கருக்கு ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க டைப் பண்ணலாம், சாட்ல போடலாம், தனியா பேசலாமே தவிர பப்ளிக்கா வந்து ஒரு ஸ்பீக்கரை இன்சல்ட் பண்ணக்கூடாது. அது வந்து பெரிய பெரிய பாவம், அபராதத்துல ரைட். அது வந்து பண்ணவே கூடாதுன்றது வந்து தெரியாமல் இன்னும் அட்வான்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேசிக் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கச்சே இவங்க எல்லாம் எப்படி வந்து மத்தியமாதிகாரி ஸ்டேஜ் போவாங்க, கனிஷ்டா விட கீழே இருக்காங்க ரைட். ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன்னா அன்னைக்குதான் எனக்கு புரிஞ்சுச்சு எல்லாமே வந்து ஒரு பாஸ்ட் டைம். தேங்க்ஃபுல்லி நான் இல்லை, ஆனா நான் இன்டர்ஃபியர் ஆனேன். நான் சொன்னேன் சொல்லாதீங்க, அவர் எக்ஸ்பிளைன் பண்றது பண்ணட்டும், உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க வந்து அப்புறமா கிளாரிஃபை பண்ணுங்க. ஏன்னா இது வந்து பிடிக்குது பிடிக்கலன்றது இல்லை, இது சாஸ்திரம். நம்மளுக்கு பிடிக்கலன்னா நம்மளுக்கு புரியலன்னு அர்த்தம். பர்டிகுலர் திங் பிடிக்கலன்னா அது புரியல. மாதாஜி எனக்கு கருப்பு கலர் பிடிக்காது, ஆனா கிருஷ்ணர் கருப்பு கலர், ஆனா எனக்கு வந்து கிருஷ்ணரையும் பிடிக்காது. இது ஏதாவது அர்த்தம் இருக்கா? கருப்பு என்ன மாதிரி கருப்பு, என்ன மாதிரி ப்ளூன்றதே நம்மளுக்கு தெரியாது. கரெக்டா? சோ அவர் பாக்குறச்சு எப்படி மாதாஜி எனக்கு கருப்பே பிடிக்காது, சோ எனக்கு டெஃபினட்டா கிருஷ்ணர் கருப்பு லீலையில வந்தா எனக்கு கண்டிப்பா பிடிக்காது அப்படின்னு கன்க்ளூட் பண்றது ஃபூலிஷ்னஸ். ஏன்னா பார்த்தோன்னே மயங்குறாங்களே எல்லாருமே. பெண்கள், துருவா 5 வயசு குழந்தை, பிறக்காத பிரகலாத், பார்த்த பரீட்சித். அப்போ நம்ம மயங்க மாட்டோமா என்ன? அவ்வளவு மோசமா நம்ம, அவ்வளோ கல்லா நம்ம ரைட். சோ சொல்றேன்னா எதுவுமே வந்து நம்ம லைஃப்ல நடக்கிறது ஒண்ணுமே ஒரு ரீசன் கோசம். அன்றைக்கு நான் நினைச்சேன் கிருஷ்ணர் இந்த சான்ஸ் எனக்கு கிடைச்சிச்சு. ஸோ தேங்க்ஸ் எல்லாருக்கும். ஏன்னா அன்னைக்கு நான் என்ன நினைச்சேன்னா கிருஷ்ணர் வந்து நம்ம கூட நம்ம ஜேர்னி நம்ம கோலோத்கத்துக்கு அனுப்பின ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி அவர் வந்து நித்திய சித்திகளை கூட்டிட்டு வந்தாரோ அந்த மாதிரி இந்த பயணத்துக்கு எனக்கு வந்து நித்திய குட் ஸ்டூடெண்ட்ஸ் அமைச்சிருக்காருன்றது எனக்கு ஹானஸ்டா அன்னைக்கு தான் புரிஞ்சிச்சு. ஏன்னா அப்போ ஏதோ ஒரு நடக்கிறச்சேதான் புரிஞ்சிச்சு. இப்போ இந்த மாதிரி டொடா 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 டொடான்னு யாராவது என்ன திட்டிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு புரியவே புரியாது கிளாஸ் எப்படி எடுக்கணும். கரெக்டா? அதனால கிரேட் டீச்சர் அன்றதுக்கு முன்னாடி வந்து கிரேட் டீச்சர் பிகம்ஸ் கிரேட் ஒன்லி வென் தேர் ஆர் கிரேட் ஸ்டூடெண்ட்ஸ். இது வந்து எனக்கு அன்னைக்குதான் புரிஞ்சிச்சு. அந்த ஃபுல் கிரெடிட்ஸ் நான் உங்க எல்லாருக்குமே கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. இது வரைக்கும் நான் தேங்க்ஸ் சொல்லியிருக்கேன்னு எனக்கு தெரியாது, பட் இந்த தடவை நான் சொல்றேன் ஒரு ஸ்டூடெண்ட்க்கும் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அண்ட் ஐ எம் சோ ஹாப்பி. ஏன்னா இவ்வளோ டைம் 6 மணிக்கு எந்திரிச்சு கேட்டு நான் இந்த மாதிரி கோமா சொன்னாலும் பொறுமையா சொன்னாலும் சிரிச்சுட்டே சொன்னாலும் எல்லாமே அனுபவிக்கிற பாவம் வந்து உங்களுக்கு வர்றதாலதான் அனுபவிச்சு சொல்ற பாவம் எனக்கு வருது. சோ இன்னைக்கு நான் இப்படி சொல்றேன்னா அதுக்கு கம்ப்ளீட் ஸ்ட்ரென்த் ஃபர்ஸ்ட் நீங்க அப்கோர்ஸ் கிருஷ்ணர்னாலதான் என்னால பேச முடியுது. கிருஷ்ணர் உங்களை கொடுத்ததாலதான் எனக்கு அவ்வளோ கம்யூனிகேட் பண்ண முடியுது. உங்களுக்குள்ள எல்லாருக்குமே அவ்வளோ குட் குவாலிட்டிஸ் இருக்கு. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ சோ மச். எல்லாரும் இருக்கீங்களா இல்ல டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சா? கம்ப்யூட்டர் கிட்ட பேசுறேன். ஸ்டூடெண்ட்ஸ் கூட யாரு கலகலப்பா கலகல சொல்லி ஜாலியா பாடுறது அவங்களதான் பிடிக்கும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு சீரியஸா வந்து சொன்னா சில பேருக்கு பிடிக்காது. போனோம்னு இருந்தாக்க யாருக்கும் பிடிக்காது. அந்த வாத்தியார் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சில பேர் அந்த டீச்சரை பாரு அப்படின்னு திட்டுவாங்க. அதனால மட்டும் இல்ல தூங்குவாங்க மாதாஜி. மாதாஜி என்ன திட்டுறதுக்கு வேணா நான் விடுவேன், ஆனா தூங்குறதுக்கு விடவே மாட்டேன். அது ரொம்ப கிளியர். நீங்க விட மாட்டீங்க தூங்க முடியாது மாதாஜி. கிளாஸ் எடுத்தா இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு கூட ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துரும் மாதாஜி. நான் சொல்றேன் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நல்லா பாஸ். கடைசி பெஞ்ச்ல இருக்கிறவங்க கூட முடிச்சுக்குவாங்க. கிளாஸ்ல மட்டும் இல்ல மாதாஜி, அவங்க வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் கிளாஸ் வரைக்கும் என்ன கேள்வி கேட்டாங்க அதுக்கு ஆன்சர் என்ன ஆச்சுன்னு தூங்காததான் மாதாஜி. அடுத்த நாள் கிளாஸ்ல அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா, ஹரி போல். வெரி வெரி நைஸ் மாதாஜி. நான் கடைசி பெஞ்சில தான் இப்ப உட்காந்துருக்கேன். ஆனாலும் நீங்க கேக்குற கேள்வி எல்லாம் மண்டையில அப்படியே என்ன அடுத்த நாள் வரைக்கும் எனக்கு இதா இருக்கும். கடைசி இதா இருக்கிறது இல்ல. இடம் இருக்குல்ல மாதாஜி, அதுக்கு எதுக்கு பின்னாடி போய் உட்கார்ந்துருக்கீங்க? இல்ல பத்மா மாதாஜி, என்னன்னா காலத்துக்கும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பின்னாடி பெஞ்ச்ல இருக்காங்களே, நம்மளும் பின்னாடி பெஞ்ச்ல இருந்தா என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்து உட்கார ட்ரை பண்ணாங்க. ஆனா நான் என்ன சொன்னேன்னா மாதாஜி சான்ஸே இல்ல, நீங்க தான் ஃப்ரண்ட் எண்டிங் டீச்சர், நீங்க எல்லாம் கடைசி பெஞ்ச்ல இருந்தாலும் நான் கடைசி பெஞ்சை பார்த்து கேள்வி கேட்பேன். ஸ்டூடெண்ட் ஸ்டேஜ்ல கடைசி பெஞ்ச் மாதாஜி. எனக்கு ஹைட் படி உட்கார வைப்பாங்க. நான் முன்னாடிதான் மாதாஜி கடைசியில இருப்பேன். நான் எப்பவுமே முன்னாடிதான் இருப்பேன். நான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் பெஞ்ச் தான் மாதாஜி. ஏன்னா நான் ஹைட் கூட ஷார்ட் இல்ல. ஏன் ஃபர்ஸ்ட் பெஞ்ச்னா ஃபர்ஸ்ட் இல்ல மாதாஜி, அதெல்லாம் இல்ல. மீட்டிங் நடந்தா கூட நான் ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல உட்கார்ந்துப்பேன் மாதாஜி. எல்லாரும் பின்னாடி. அப்புறமே மாதாஜி நீங்க சொல்லவே வேணாம் மாதாஜி. இப்போ கோல சொல்லவே வேணாம் ஃபர்ஸ்ட் பெஞ்ச். அதுக்கு தான் நான் வந்து ஸ்கூல் மீட்டிங்ல கூட நான் வந்து ஹைட் எல்லாம் நான் இப்ப மென்ஷன் பண்ணல. நான் மென்ஷன் பண்ணது நாலேஜ் பொறுத்த வரைக்கும் தான் நான் சொன்னேன். நோ நாலேஜ் எல்லாம் பத்மா மாதாஜி நாலேஜ் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி தான் இருப்பேன். ஆமாமா, நீங்க எப்பவுமே இந்த குரூப்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இன்டெலிஜென்ட் தான்.
ஓகே, யாரும் நாலேஜ் குறைஞ்சவங்க இல்ல, எல்லாரும் ஒரு ஒரு விதத்துல சிறந்தவங்க. ஹரே கிருஷ்ணா. அதுவும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரையும் நீங்க வந்து கோலோகத்துக்கு டைரக்டா நீங்க இன்ஃபேக்ட் ஜானகிராமன் பிரபுவோட நீங்க தான் இருக்கணும். ஏன்னா நாங்கெல்லாம் ஆர்வக்கோளாறு, நான் பிரேமா மாதாஜி எல்லாம் என்னன்னா ஹை இங்க என்ன நடக்குது ஒரு செகண்ட் இருங்க நாங்க போய் பார்த்துட்டு வந்துடுவோம், தேவலோகத்துல இந்திரர் என்னதான் பண்றாரு அப்படின்னு எங்க 2 பேருக்கும் கொஞ்சம் கியூரியாசிட்டி ஜாஸ்தி. பத்மா போற மாதாஜி இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு புரியுதுங்களா? சூப்பரா இருந்துச்சு மாதாஜி. புஷ்பம் மாதாஜி ரொம்ப நிதானம், மாதாஜி பொறுமை நிதானம் அறிவோட பொறுமையா சொல்லுவாங்க. பிரேமா மாதாஜி எதுலயும் அதிரடி, அனுபவம் அதிகம், அதிரடி, புரிஞ்சுக்கணும், முதல்ல முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகம், அவ்வளவுதான். அனுபவம் அதிகம் வேகம். பிரேம மாதாஜிக்கு நிறைய ஸ்டஃப் இருக்கு மாதாஜி, அத நம்மளே முத சொல்லிடணும் அப்படிங்கிற அவங்க ஒரு லைப்ரரி, மினி லைப்ரரி. ஆமா, வச்சிட்டு இருக்காங்க, மறந்து போகாம இருக்காங்க. நமக்கு பிரேமா மாதாஜி மறக்காம ஒரு முக்கியமான விஷயம், வைக்கம் கோலோகம் வரைச்சு உங்க புக்ஸ் எல்லாம் கொண்டு வந்துருங்க, விட்டுட்டு வந்துடாதீங்க. ஸ்கேன் பண்ணி மண்டையில ஏத்திட்டா போதும் மாதாஜி. ஆமா, ரெஃபரன்ஸ்க்கு வந்து அங்க பிரஹஸ்பதி கேட்டாலும் கேட்பாரு உங்க புக்ஸ் எல்லாம். பரிவாரங்களே வரும். ராதிகா மாதாஜி கிட்ட மாத்திரம் கேளுங்கன்னு சொல்லிடுறோம். ராதிகா மாதாஜி கேட்டுருவாங்களே, நம்ம சொல்லணுமே அப்படிங்கிற ஒரு ராதிகா மாதாஜி எல்லாம் அதுக்குள்ளேயே நீங்க கூப்பிடுறீங்களா கோலோகத்துக்கு? அவங்க எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு தான் வரணும். ராதிகா மாதாஜி வருவாங்க, அப்ப கேளுங்கன்னு சொல்லிடுறோம். அந்த மாதிரி இல்லம்மா, ஒரே டைம் பேக் பண்ணி கிளம்புறோம், ஒரே பிளேஸ் எல்லாம் புக் பண்ணிருக்கோம். இதுல எல்லாம் வந்து நான் முன்னாடி போறேன் நான் பின்னாடி வரணும் ரேஸ் எல்லாம் இல்ல. நம்ம எல்லாம் வந்து இந்தியாக்காரங்க, எப்படின்னா யாராவது முன்னாடி போனா கூட நாங்க கால் பிடிச்சி இழுத்து வச்சுட்டு வெயிட் பண்ணுங்க நாங்களும் வரோம் அப்படின்ற ஓட்டுநர். ஓட்டுநர் நீங்க தான். ஓட்டுநர் வந்து கிருஷ்ணா பிரபு. ஏன்னா எனக்கு ரூட் சரியா தெரியாது. கிருஷ்ணா பிரபுக்கு அதுக்குதான் ஜியோகிராபி கூகுள் மேப் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம். கரெக்டா கூட்டிட்டு போய் விட்டுறணும். என்ன கிருஷ்ணா பிரபு கரெக்டா? அப்பதான் மாதாஜி அவர் ஓட்டுநர், நீங்க கண்டக்டர். கிருஷ்ணானாலே ஓட்டுறவங்க தான் மாதாஜி. பாத்தீங்களா, ஓட்டுறவங்க தான். ஆமா, டபுள் மீனிங்ல சொல்ற மாதிரி என்ன தோணுது மாதாஜி? டிரைவர் வந்து ஓட்ட தான் செய்வாரு, கண்டக்டர் தான் எல்லாரும் வந்திருக்காங்களா. ஆமா, அதெல்லாம் பண்ணி நம்ம கூட்டிட்டு போயிடலாம். சரிங்களா? இப்ப அடுத்த ஸ்லோகம் யார் படிக்க போறீங்க? யாருமே நான் தான் படிக்கணும் மாதாஜி. என்ன சொன்னீங்க? புஷ்பா மாதாஜி. மாதாஜி நான் கூட ரொம்ப நாள் ஆச்சு மாதாஜி படிச்சு. பிரேமா மாதாஜி படிக்க விடுறேன். நீங்க இப்ப வந்து இந்த பேரா 2 பேரா இருக்கு. ஒரு பேரா வந்து புஷ்பா மாதாஜி, ஒரு பேரா வந்து பிரேமா மாதாஜி. இல்ல மாதாஜி, புஷ்பா மாதாஜி படிக்கட்டும், அப்புறம் நான் படிக்கிறேன். அப்புறம் இருக்காது, நாளைக்கு தான். அப்போ நாளைக்கு படிக்கிறேன் மாதாஜி. சரி, புஷ்பா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் தான் ஸ்டார்டிங். ஹரே கிருஷ்ணா. பரிதோ வத்சபேர் வத்சாம் சாரயன் வியாஹராத் விபு யமுனோ பாவனே கூஜ த்விஜா சங்குலிதான் கிரிபே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் மேல உயர்த்துங்க மாதாஜி. பிரபுதா பாட்டு ஸ்டார்ட் பண்றாரு. கிருஷ்ணா பிரபு. ஹரே எனக்கு ரொம்ப கீழே இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தெரிய மாட்டேங்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வருது மாதாஜி இந்த இதுல. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் மேல கொஞ்சம் மேல மாதாஜி. அடுத்த பேஜ் போயிருது. ஹரே கிருஷ்ணா. 28 வந்துருச்சு. அடுத்த பேஜ் போயிருது மாதாஜி. ஸ்க்ரோல் பண்ணா. அப்படியே மாதாஜி. சரிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. பரிதோ வத்சபைர் வத்சாம் சாரயன் விஹரத் விபுஹு யமுனோ பவனே கூஜத் த்விஜ சங்குலிதாங்கிரிபே. பரிதக சூழப்பட்டவராய், வத்சபை இறை சிறுவர்களால், வத்சான் கன்றுகளை, சாரையன் மேய்ப்பதை, வியகரத் சஞ்ச். ஹரே கிருஷ்ணா. ஐயோ வரலையே. ஹரே கிருஷ்ணா. சரித்ததை மாதாஜி கொஞ்சம் நீங்க அந்த ஜூம் பண்ணலாம், உங்களுக்கு மொபைல்ல ஜூம் பண்ணலாம். ஓகே மாதாஜி. ஓகே. விபுகு சர்வ வல்லமை உடையவர், யமுனா யமுனை நதி, உபவனே கரையில் உள்ள தோட்டங்களில், கூஜத்
குரலால் ஒலிக்கப்பட்ட த்விஜ இரு பிறப்பெய்திய பறவைகளின் சங்குலித அடர்த்தியாக இருந்த அங்கிரிபே மரங்களில். மொழிபெயர்ப்பு. சர்வ வல்லமையுடைய பகவான் அவரது பிள்ளை பருவத்தில் இடை சிறுவர்களாலும் கன்றுகளாலும் சூழப்பட்டிருந்தார். இவ்வாறாக மரங்களாலும் பறவைகளின் கீச்சிடும் சப்தங்களாலும் நிரப்பப்பட்டிருந்த அடர்ந்த தோட்டங்களை கொண்ட யமுனை நதிக்கரையில் அவர் பிரயாணம் செய்தார். பொருளுரை. நந்த மகாராஜன் கம்ச மன்னனுக்கு ஒரு நில குத்தகைக்காரராக இருந்தார். ஆனால் அவர் ஒரு வணிகர், வைசியர் குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் அவர் ஆயிரக்கணக்கான பசுக்களை பராமரித்து வந்தார். சத்திரியர்கள் மனிதர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதை போலவே பசுக்களுக்கும் பாதுகாப்பு அளிப்பது வைசியர்களின் கடமையாகும். பகவான் பிள்ளை பிராயத்தில் இருந்ததால் இடை சிறுவர்களுடன் சேர்ந்து கன்றுகளை பராமரிக்கும் பொறுப்பு அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த இடை சிறுவர்கள் அவர்களது பிறவியில் பெரும் ரிஷிகளாகவும் யோகிகளாகவும் இருந்தனர். இத்தகைய பல புண்ணிய பிறவிகளுக்கு பிறகு பகவானின் சகவாசத்தை பெற்று அவருக்கு சமமாக அவர்களால் விளையாட முடிந்தது. அத்தகைய இடை சிறுவர்கள் கிருஷ்ணர் யார் என்பதை பற்றி அறிவதில் கருத்தை செலுத்தவில்லை. ஆனால் அவரை மிகவும் நெருக்கமான அன்பிற்குரிய ஒரு நண்பரை போல் பாவித்து அவருடன் விளையாடினர். பகவானிடம் அவர்கள் அளவு கடந்த பிரீதி கொண்டிருந்ததால் பொழுது விடிந்து பகவானுடன் எப்பொழுதும் ஒன்றாக பசுக்களை மேய்க்க காட்டிற்கு செல்வோம் என்பது பற்றியே சதா நினைத்து கொண்டிருப்பார்கள். யமுனை கரையில் உள்ள அழகிய தோட்டங்கள் மாமரங்களாலும் பலா மரங்களாலும் ஆப்பிள் மரங்களாலும் கொய்யா மரங்களாலும் மற்றும் ஆரஞ்சு திராட்சை தீங்கனி மற்றும் தென்னை மரங்களாலும் மற்றும் பல செடிகளாலும் நறுமணமுள்ள மலர்களாலும் நிறைந்துள்ளன. இத்தோட்டங்கள் யமுனை நதி கரையில் இருந்ததால் இயல்பாக வாத்துக்களும் கொக்குகளும் மற்றும் மயில்களும் அங்கு வாழ்ந்து வந்தன. உன்னத பூமியான பிருந்தாவனத்தில் பிறந்திருந்த இவ்வெல்லா மரங்களும் மிருகங்களும் பறவைகளும் புண்ணியமுள்ள ஜீவராசிகளாகும். பகவானுக்கும் அவரது நித்திய சகாக்களான இடை சிறுவர்களுக்கும் ஆனந்தத்தை அளிப்பதற்காகவே அங்கு அவை பிறந்திருந்தன. சிறு பையனை போல் தமது சகாக்களுடன் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது பகவான் அகாசுரன், பகாசுரன், பிரலம்பாசுரன் மற்றும் கர்த்தபாசுரன் முதலான பல அசுரர்களை கொன்றார். பிருந்தாவனத்தில் ஒரு சிறுவனை போல் அவர் தோன்றியிருந்த போதிலும் உண்மையில் அவர் மறைந்துள்ள தீக்கொழுந்துகளை போன்றவர் ஆவர். ஒரு சிறிய தீப்பொறி எரிபொருளின் சேர்க்கையால் பெரும் தீயாக மாறுவதைப் போலவே நந்த மகாராஜனின் வீட்டில் இருந்த பகவான் தமது குழந்தை பருவத்தில் இருந்தே பெரும் அசுரர்களை எல்லாம் கொன்று வந்தார். பகவானின் குழந்தை பருவத்தை விளையாட்டு மைதானமாக விளங்கிய பிருந்தாவனம் இன்றும் உள்ளது. நம்முடைய குறையுடைய கண்களுக்கு பகவான் இப்பொழுது காட்சி அளிப்பது இல்லை என்றாலும் இந்த இடங்களுக்கு செல்பவர்கள் அதே உன்னத ஆனந்தத்தை அனுபவிக்கின்றனர். இந்த நிலம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எல்லா விதத்திலும் ஒத்ததென்று பகவான் ஸ்ரீ சைத்தன்யர் கூறியுள்ளார். எனவே இது பக்தர்களின் வழிபாட்டிற்குரிய நிலமாகும். கௌடிய வைஷ்ணவர்கள் எனப்படும் பகவான் சைத்தன்யரின் ஆதரவாளர்களால் இந்த உபதேசம் உறுதியாக பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்த பூமி எல்லா வகையிலும் பகவானிடம் ஒத்திருந்ததால் உத்தவர் மற்றும் விதுரர் போன்ற பக்தர்கள் பகவானுடன் நேரடியான தொடர்பு கொள்வதற்காக 5000 ஆண்டுகளுக்கு முன் இந்த இடங்களுக்கு சென்று வந்தனர். பகவானின் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புண்ணியமுள்ள பிருந்தாவன பிரதேசங்களில் இன்றும் சஞ்சரித்து வருகின்றனர். இவ்வாறாக பரமபதம் அடைவதற்கு தங்களை அவர்கள் தயார் செய்து வருகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வெரி நைஸ், தேங்க்யூ சோ மச். ஸோ இப்போ என்ன சொல்ல வராங்க, நம்ம கிருஷ்ணர் எங்க பிறந்தாரு ஏன் அப்படின்னு. இப்போ லீலைகள்ல இன்னொரு லீலை என்னன்னா, நம்ம
காலையில 2 மணி கூட இருக்கும், 1:30 மணி எல்லாம் இருக்கும். கிருஷ்ணரோட விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் வந்து 4:30 மணிக்கு மங்களாரத்திக்கு அலாரம் வச்சு எழுந்திருப்போம். ஆனா அப்போ சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் அவங்களுக்கு அலாரம் எல்லாம் இல்லாட்ட கூட ஆட்டோமேட்டிக்கா எந்திரிச்சு வந்து நேரா யசோதாமா கிட்ட போயிட்டு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிடுவாங்க. யசோதாமா அடா பாவி இப்போ வந்தாடா ராத்திரி 1:30-2 மணி ஆகுது, போய் தூங்குங்கன்னு விரப்பாங்க. அந்த மாதிரி அவ்வளவு கிருஷ்ண எண்ணம் தூக்கத்துல கூட இருந்துச்சு. சோ அதனால கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அவர் அவ்வளவு ஆடிட்டே இருப்பார். அவரால் தாங்கவே முடியாத லெவலுக்கு அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு என்ன சொல்றது பாசம், இன்ட்ரெஸ்ட், அவ்வளோ ஒரு கிரேஸ் அந்த மாதிரி அவருக்கு இருந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். இதெல்லாம் அனுபவிக்கணும்ன்றதாலதான் அவர் வந்து இந்த லீலை எடுக்கிறாரு. ஏன்னா ராமரா இருக்கச்சே அவர் வந்து எல்லாரும் அவர் ஃப்ரெண்ட் ஆகணும்னு நினைப்பாரு. பாத்தீங்கன்னா இந்த அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த தாசிய பாவம் வந்து அனுமானுக்கு தான். அவர் தாசியர் என்ற பாவம் ராமருக்கு இல்ல. அவர் கட்டி பிடிச்சா கூட அலறி ஓடிடுவாரு. சோ அந்த மாதிரி வந்து காலை ஊந்துடுவாரு. சோ அவரால் வந்து அந்த தாசிய பாவத்தை வந்து அனுபவிக்க முடியுதே தவிர, ஏன்னா எல்லாருமே வந்து ராமரை வந்து ஆவ் அண்ட் ரெவரன்ஸ்ல தான் பாக்குறாரு. சோ அதுதான் விஷயம் அப்படின்றத நம்ம பாத்துக்கிறோம். சரிங்களா? சோ இந்த கிருஷ்ணர் பொறுத்த வரைக்கும் வந்து அந்த எண்ணம் இல்ல. அவருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸோட ஆடணும், ஒரு தடவை இந்த அவுட் ஆவாங்க, இவங்க அவுட் ஆவாங்க, அந்த மாதிரி நிறைய கேம் ஆடுவாரு. அந்த கேம்ல ஒரு கேம் என்னன்னா, கிருஷ்ணர் வந்து இந்த மாதிரி ஒரு நாள் வந்து கேம் ஆடுறாரு. அது வந்து நான் கதையில சொல்றேன். நான் இப்ப சொல்லிட்டேன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க, மாதாஜி நீங்க கதையே சொல்லல அப்படின்னு. சோ கிருஷ்ணரோட கேம் என்னன்றது நம்ம கிளாஸ் முடிஞ்சு கதையில சொல்றேன். அவரோட கேம் ஓகே அதை சொல்றேன். சரிங்களா? சோ நந்த மகாராஜ் பொறுத்த வரைக்கும் என்ன, அவரு எத்தனை பசுக்கள் இருந்துச்சு? 9 லட்சம் பசுக்கள் மாதாஜி. வெரி நைஸ், ஹரிபோல். 9 lakh பசுக்கள் அவர்கிட்ட இருந்துச்சு. அண்ட் கோவிந்தாவோட அர்த்தம் என்ன? பசுக்களை காப்பவர். அண்ட் இந்த பசுக்கள்னா கிருஷ்ணரோட எந்த பாவத்துல இருக்காங்க? லட்சுமிகள். என்ன பாவம்? லட்சுமிகள். என்ன ரசம்? 5 ரசத்துல ஒரு ரசம் பிரேம பாவம். பிரேம ரசம் ஒண்ணு இல்லையே. வாத்சல்ய ரசம் இல்லை. ஹரிபோல் இல்ல, மாதுரிய இல்ல, சாந்தரசம். ஹரிபோல் சாந்தரசத்துல இருந்தாலும் நம்ம வந்து அவங்க வந்து அவ்வளோ ஒரு பாசம் அவர் கிருஷ்ணருக்கும் காட்டுறாரு, கிருஷ்ணரும் அவருக்கு பார்ப்பாங்க. மத்தாஜி சாந்தரசத்துல என்ன டிஃபரன்ஸ்னா, எல்லா ரசத்துலயுமே ஒரு பாவம் இருக்கு. ரசத்துல ரொம்ப சர்வீஸ் இருக்காது. கவு கொடுப்பாங்க, ட்ரீஸ் கூட ஃப்ரூட்ஸ் கொடுக்குறாங்க, பட் ஆக்டிவ் சர்வீஸ் இருக்காது. நம்ம வந்து ரிலேட் பண்ணிட்டு ஆக்டிவ் சர்வீஸ் இருக்கும். ஸோ அதுதான் டிஃபரன்ஸ். ஸோ இது விஷயம். அண்ட் நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். அவங்க வந்து நேத்தே நான் பக்காசுரா நம்ம ஃபேமிலின்றத நான் சொல்லியிருக்கேன். அண்ட் அது தவிர பிரலம்பாசுரா அண்ட் கர்தராசுரா அப்படின்றது காட்டியிருக்காங்க. நான் அந்த பிக்சர்லயே காட்டுறேன். ரைட்? அந்த ஃபாரஸ்ட்ல வந்து விளையாடுறாங்க அப்படின்னு. பிரலம்பாசுரா இருக்காரான்னு தெரியல, நான் பாக்குறேன். கர்தபாசுரன் புதுசா இருக்கு மாதாஜி. இல்ல என்னோட பிக்சர்ல இருக்கான்னு எனக்கு தெரியல. ஹரே கிருஷ்ணா, அது பாத்துட்டு இருக்கேன். மீன்வைல் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா சொல்லுங்க. இல்லைன்னா வாஞ்சா கல்பத ரூபியஸ்ட கிருபா சிந்தூபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ் ஜெய், ஸ்ரீலா பிரபுபாத்துக்கு ஜெய். எல்லாரும் இந்த ஹரேஸ்வரி மாதாஜி சீக்கிரம் வரணும். ஒரு ஹரே கிருஷ்ணா மந்த்ரா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நெக்ஸ்ட் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்ல மாதாஜி. இப்போ அப்ப நான் சந்தேகமே இல்லாம அவ்வளவு ஸ்மார்ட்டா நீங்க இருக்கிறதால நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். பிரலம்பாசுரா என்றவர் யாரு? அதை அழித்தவர் யார்? பலராமர். பலராமரை தான் அவர் தூக்கிட்டு போறாரு. சோ நான் வந்து உங்களுக்கு கேட்சிங், இதுதான் கதை. ஓகே, இது என்ன கதைன்னா, இவங்க 2 பேரும் வந்து இப்போ கிருஷ்ணரும் பலராமனும் ஒரே டீம்ல இருந்தா யார் வின் பண்ணுவாங்க? கிருஷ்ணர் தான் வின் பண்ணுவாங்க. இல்ல, ஒரே டீம்ல இருந்தா அவங்கதான் வின் பண்ணுவாங்க. ஆப்போசிட் சைட்ல வின்னே ஆக மாட்டாங்க. கரெக்ட்டுங்களா? அதனால என்ன ஆவாங்கன்னா, கிருஷ்ணரும் பலராமனும் ஸ்பிளிட் ஆயிட்டு, யூசுவலா கிருஷ்ணர் ஒரு சைடு பலராமர் ஒரு சைடு இருப்பாங்க. ஆமா, இப்போ இந்த விளையாட்டு என்னன்னா, இவங்க எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம கோலோகத்துல இருக்கோம், அவங்க விளையாடுறத நம்ம பாக்குறோம். நம்ம வந்து இன்னும் பார்ட்டிசிபேட் பண்ணல, நம்ம அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த கோபாக்கள் எல்லாம் வந்து 2 கேங்கா ஸ்பிளிட் ஆகி
விளையாடுறாங்க, ரைட்? ஓடி பிடிச்சி விளையாடுறாங்க, நம்ம பேசுற கபடி எல்லாம் விளையாடுறாங்க, டக்கப் பார் இழுத்து விளையாடுறது எல்லாம் நடக்குது. இப்போ என்ன நடக்கிறதுனா, சில தடவை பல்ராம் வின் பண்ணுவாரு, சில தடவை கிருஷ்ணர் வின் பண்ணுவாங்க. எப்பவுமே இவங்களுக்குள்ள என்ன ஒரு ரூல்னா, யார் அவுட் ஆறாங்களோ அவங்க வந்து அவங்கள வந்து முதுகுல தூக்கி வச்சுட்டு போகணும். அதாவது உப்பு மூட்டை. இப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, கிருஷ்ணர் வந்து அவுட் ஆயிட்டா சொல்வாரு, நான் வந்து தூக்க மாட்டேன், நான் வந்து ஏன் தூக்கணும், நான் வந்து நந்த மகாராஜ் அப்படி இப்படின்னு அவர் கெலாட்டா பண்ணுவாரு. நான் வந்து ஏன் தூக்கணும், நான் தான் எங்க அப்பா கிட்ட தான் போய் சொல்லுவேன், நான் இவ்வளவு பவர்ஃபுல். அப்ப கிருஷ்ணர் வந்து பாஸ் ஆஃப் பண்றாரா, காட்டிக்கிறாரா அவர் ரொம்ப பவர்ஃபுல்னு? இல்ல அவர் பவரை காட்டல மாதாஜி. அப்பயே நான் வந்து நந்த மகாராஜ் பையன், நான் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு டிராமா போடுறாரு. டிராமா தான் போடுறாங்க. டிராமா தான் மாதாஜி. நந்த மகாராஜன் பையன் பலராமன் தான் ஜெயிக்கணும்ன்றதுக்காக வேண்டி டிராமா எதுக்கு போடுறாரு? வெரி நைஸ். ஏன் டிராமா போடுறாரு? விட்டு கொடுக்கறது ஒண்டி இல்ல, வேணுட்டே சின்னதா சண்டை போடுறது. நிறைய தடவை நம்ம கூட பண்ணுவோம் இல்லையா? அதாவது விளையாட்டுக்கு சொல்றாரு. விளையாட்டுக்கு இப்ப வந்து நிறைய தடவை வந்து நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் ரீசன் கோசம் நம்ம பண்ணுவோம். ஓகே, ஏன்னா அவங்க வந்து குறைச்சலா நினைக்க கூடாது, அவங்க வந்து மோசமான பொசிஷன்ல இருக்காங்கன்னு நினைக்க கூடாது அப்படின்னு. எப்பவுமே ஆபீஸ்ல நிறைய ஸ்பெண்ட் பண்ணாலும் வந்து ரொம்ப முடியாம ரொம்ப புவரா இருந்தாங்கன்னா அவங்க என்ன சொல்லுவேன்னா, சரிப்பா ஒரு டீ நீ வாங்கிட்டு வா, நீ செலவு பண்ணு வா அப்படின்னு சொல்லுவேன். என்ன ஒரு டீ கூட நான் அஃபோர்ட் பண்ண முடியாது இல்ல, ஆனா அவங்க வந்து ஒரு 5 ரூபாய் 8 ரூபாய் கொடுத்து ஒரு டீயோ கிளாஸ் கொடுக்கறச்சே வந்து அவங்க அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க, ரைட்? அதனால வந்து நம்ம என்ன பண்ணுவோம், எனக்கு ஒரு கிளாஸ், சரி எனக்கு ஒரு சின்ன சாக்லேட் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவோம். நிஜமாவே நம்மளுக்கு அந்த சாக்லேட் வேணுமானா இருக்காது, ஆனா அவங்களுக்கு அந்த சிச்சுவேஷன் கொடுத்தா அது வரும். இதுல வந்து ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய என்னன்னா, சின்ன குழந்தைகள் வந்து ஒரு சாக்லேட் கொடுப்பாங்க, நம்ம பெரிய மனுஷன் மாதிரி பரவாயில்ல எனக்கு வேண்டாம் நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லவே கூடாது. அவங்க கொடுத்தாங்கன்னா சின்ன பீஸாவது எடுத்துட்டு வா ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த சாக்லேட் வந்து ஒரு டைமண்ட் நெக்லஸ் மாதிரி. அது நம்மளுக்கு கொடுக்கறச்சே எனக்கு வேண்டாம் அப்படின்னா அவங்க வந்து சந்தோஷப்படுறதை விட கஷ்டப்படுவாங்க. அதனால அதை கொஞ்சோண்டு எடுத்து நம்ம அனுபவிச்ச மாதிரி காட்டிக்கிட்டோம்னா அதுல அவங்களுக்கு வர்ற சந்தோஷம் பல மடங்கு இருக்கு. சோ அதனால அதே மாதிரி கிருஷ்ணர் என்னன்னா, சும்மா ஓகே நான் கேட்கிறேன் அப்படின்னா ஒரு கேம், நான் பண்ண மாட்டேன், இவங்க எல்லாம் பண்ணலன்னா பரவாயில்ல அப்படின்வாங்க. அடுத்த கேம் வந்து என்ன சொல்லுவாங்க, கிருஷ்ணரை விட்டுட்டு நம்ம விளையாடலாம். கிருஷ்ணர் ஏன் அப்படின்னு, நீ ரூல்ஸ் ஃபாலோ பண்ணா நீ இந்த கேம்ல இன்க்ளூடட் இல்ல, நீ போய் அந்த முளையில உட்காரு அப்படின்னு. கிருஷ்ணரும் அப்படியே உட்காருவாரு, கண்ணுல எல்லாம் தண்ணி வரும். அந்த என்ன சொல்லுங்க மையல், அது வந்து அவர் காட்டிக்க மாட்டாரு, அது ஈகோ மை. அதாவது அம்மா முன்னாடி அழுகுற மாதிரி காட்டிக்கணும் அப்படியே அழுவாரு. ஆனா இங்க வந்து நான் அழுறது தெரியக்கூடாதுன்னு டிராமா போடுறாரு. ஆனா அது அழுறது எல்லாருக்கும் தெரியும், ஏன்னா அவர் அழுறாரேன்னு உங்களுக்கு ஒரு பரிதாபம். ஆனாலும் ஒரு ஈகோ. இதுக்கு பேரு ஃபால்ஸ் ஈகோவா? கிருஷ்ணர் ஃபால்ஸ் ஈகோ இல்ல இல்லையா? இதெல்லாம் வந்து ஒரு லீலைகள். சோ இந்த மாதிரி அவர் அழுற மாதிரி காட்டுறாரு, ஆனா அழ மாட்டார். நம்ம கூட நிறைய தடவை அழுக வரும், ஆனா அழாத மாதிரி இப்படி ஏதோ ட்ரஸ்ட் மாதிரி மேல பார்ப்போம், ஸ்பெக்ஸ் போடுவோம், எல்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி இவர் பண்றாரு, ஆனா இவருக்கு நிஜமா அழுக வரல. ஆனா இவங்க வர்ற மாதிரி நினைக்கணும் அப்படின்னு ரெண்டுக்கு நடுவில் அவங்க குச்சி டென்ஷன் பண்றாங்க. சோ இப்ப என்ன ஆகுது, அவ்வளோ ஒரு எண்ணத்துல அவர் இருக்காரு. அந்த டைம் வந்து இந்த பிரலம்பாசுரா அப்படின்னு வந்து அந்த கவர்ட் பாயோட ரூபத்திலேயே வந்து சேர்ந்துடுறாரு. பல்ராம் கிருஷ்ணருக்கு அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதா அவங்க கவர்ட் பாய்ஸ்க்கும் இவங்களுக்கும்? ஏன்னா லட்சக்கணக்கில் இருக்காங்க. முடியுதா முடியலையா? முடியும் மாதாஜி, அவங்களால கண்டுபிடிக்க முடியும். ஆனாலும் அவங்க தெரியாத மாதிரி 2 குரூப்ஸா ஸ்பிளிட் ஆறாங்க. ஆனா பிரலம்பாசுரா யாரோட குரூப்ல இருக்காங்க? பல்ராம் குரூப்பா இல்ல கிருஷ்ணர் குரூப்பா? பல்ராம் குரூப். கிருஷ்ணர் குரூப்ல இருக்காங்க மாதாஜி. தேங்க்யூ சோ மச் பிரபு. கிருஷ்ணரோட குரூப்ல இருக்காரு. சோ கிருஷ்ணரோட குரூப்ல இருந்து சண்டை போடுறாங்க, 2 பேரும் சண்டை போடுறாங்க. ஏன் அவர் கிருஷ்ணர் குரூப்ல இருக்காருன்னா, நினைக்கிறாரு கிருஷ்ணரை டமால் ஆக்கலான்னு. அதுக்கப்புறம் நினைக்கிறாரு கிருஷ்ணரை வந்து முடிக்கிறது ஒன்னும் கஷ்டமா அவ்வளவு ஈஸியா இருக்குல்ல, நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் போலாம், பல்ராம முடிச்சிடலாம். ஏன்னா பல்ராம் வந்து என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் ஈஸி. அவரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிருஷ்ணரோட ரைட் ஹேண்ட் பல்ராம் இல்லையா, அதுக்கப்புறம் அவரை முடிக்கலாம் அப்படின்னு. இப்போ யார் வின் ஆறாங்க இந்த கேம்ல? யாராவது கெஸ் பண்ணுங்க. கிருஷ்ணர் டீமா பலராமர் தான் வின்னர். கிருஷ்ணர் டீம் தான் மாதாஜி வின் ஆகுது. கிருஷ்ணர் டீம் வின் ஆகுது. அதனாலதான் அவங்க வந்து அந்த உப்பு மூட்டை ஏத்திட்டு போறாரு பல்ராம். பலராமரம் உப்பு மூட்டை ஏத்திட்டு போறாரு. ரிவர்ஸ், பல்ராம் டீம் வின் ஆகுது. பல்ராம் வின் ஆறதாலதான் உப்பு மூட்டை தூங்குறவங்க அவுட் ஆனவங்க, உப்பு மூட்டை தூக்கினவங்க தான் வின் ஆறவங்க. சோ அதனால வந்து பல்ராம வந்து தூக்கிட்டு போறதுக்கு இவர் வந்து தூக்கிட்டு போறாரு பல்ராம.
சோ இவரை வந்து செலக்ட் பண்றாரு, நான் பலராம தூக்கிட்டு போறேன்னு. சோ பலராம் தூக்கிட்டு போறச்சே எப்படி இருக்கு அந்த பிக்சர் நாஷா? ஜனமா போயிடுறாரு அவரு. போறாரு ஃபாஸ்டா. இவன் வந்து அசுரன்னு புரிஞ்சுக்கிறாரு. அவருக்கு ஃபர்ஸ்டே தெரியும் அவ்வளவுதான், கிருஷ்ணரோட சண்டை போட்டாலாவது கொஞ்சம் ஸ்கோப் டைம் இருக்கு. ஸ்கோப் இல்ல, டைம் இருக்கு. பலராமுக்கு அவ்வளவு டைம் இருக்கா? அவருக்கு பொறுமையும் இல்ல, ஒன்னும் இல்ல. அவர் அவ்வளோ ஹெவி ஆயிட்டு அவர் கையில ஒண்ணு வச்சிருக்காரு, போட்டு மொத்துன்னு ஒரு மொத்துறாரு, ஸ்பாட்லயே காலி. இதான் இவ்வளோ இருக்கு. சோ பலராம் அப்படின்னு சொல்றமே அதுக்கு அர்த்தம் என்ன? பலம், பலம் பொருந்தியவர், வீரம், வலிமை. ஆமா, ரெண்டு வார்த்தை இருக்கு, பலா ராமா. அப்பனா ரொம்ப ஸ்ட்ராங்கா எல்லா ராமருமா இருக்காரு மாதாஜி. இல்ல பலத்துக்கு ஒண்டி எல்லா பலம் வந்து பலம் வந்து எல்லா ராமரா இருக்கிறதுனால மொத்த பலமும் அவர்கிட்ட இருக்கிற மாதாஜி. சோ பயங்கர ஸ்ட்ராங். ஆமா, அவர ராமான் தான் பேர் வைக்கிறாங்க. எல்லா ராமாவும் அவர்கிட்ட இருக்கிறதுனால தான் அவருக்கு பலராமன்னு பேரு. பலம் பொருந்தியவர், அது ஆதிசேஷன்றதுனால பலம் பொருந்தியவர். எல்லா பலமும் அவர்கிட்ட தான் இருக்கு. சோ பலம்னா என்ன அர்த்தம்? அப்படிதான் நானும் நினைச்சேன். பட் ஆக்சுவலா இது வலிமை உண்டி இல்ல, ஸ்பிரிச்சுவல் பவர். பவர்ன்றது வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு, அதாவது நம்ம நிறைய அப்ஸ்ட்ரக்ஷன் வரும் எல்லாருக்குமே. இங்க யாராவது நான் ஸ்பிரிச்சுவாலிட்டி பண்ண மாதாஜி ஆனா எனக்கு அப்ஸ்ட்ரக்ஷனே இல்லைன்னு யாராவது ஒருத்தர் கை தூக்குங்க. எனக்கு பிரச்சனையே இல்லை மாதாஜி, நான் இப்படி நினைச்சேன், இப்படி ஆயிடுச்சு எனக்கு. இல்ல இல்லையா? அந்த பலம் நீங்க மீள்றதுக்கோ அது உடம்பு ரீதியா இருக்கலாம், மன ரீதியா இருக்கலாம், வெளியவங்க மூலமா இருக்கலாம், இல்ல கோவிடு, மழை, சைக்ளோன் எது வேணா இருக்கலாம். ஆனா அந்த பலத்தை கொடுத்தவரு பலராம். அதனால பலான்றது பிசிக்கல் ஸ்ட்ரென்த் இல்ல, ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த். அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த் வச்சுதான் நம்ம அந்த பலத்தோட நம்ம குதிச்சு பாஞ்சி நம்ம கிருஷ்ணரை போய் சேர்றதுக்கு வழி கொடுக்குறாரு. அதுதான் பலாரா. ராமா என்ன அர்த்தம்? ராமருக்கும் அந்த பேர் இருக்கு, இவருக்கும் இருக்கு. ராமானா ராமா தாரக மந்திரம். ராமா அப்படின்னாலே தாரக மந்திரம். சோ நீங்க அடுத்த ஹாஃப் நாளைக்கு செக் பண்ணிட்டு எனக்கு வந்து சொல்ல போறீங்க ராமாக்கு அர்த்தம் என்ன. அதுதான் ராமாவுக்கு மீனிங்கா மாதாஜி? ஆமா, ராமா யாருன்னு நீங்க சொல்லக்கூடாது, ராமாக்கு என்னன்னு சொல்லணும். மீனிங். ராமானா ஒன்று இணைதல்னு அர்த்தம் மாதாஜி. ராமான்ற வார்த்தைக்கு பிரிவு இல்ல. இது செக் பண்ணிட்டு வாங்க, செக் பண்ணிட்டு நாளைக்கு எக்ஸாக்டா ராமாக்கு மீனிங் என்ன அப்படின்னு. ஏன்னா டெய்லி நம்ம வந்து எவ்வளவு தடவை சொல்றோம் முழு முதல் இல்ல, கரெக்டா ராமாவோட அர்த்தம் எப்படி? இப்ப கிருஷ்ணானா என்ன அர்த்தம்? ராமாயணா ஒரு ஒண்ணுக்கு ஒரு கிருஷ்ணானா எல்லா அனுபவிப்பாளர்னு அர்த்தம். ராமானா என்ன ஸ்பெசிபிக் அர்த்தம் கெஸ் பண்ணாம நாளைக்கு நீங்க உங்களுக்கு ஹோம்வொர்க். சோ ராமானா நம்ம பேசுற பாடுற இதுல என்னன்றது அர்த்தம். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்ஸ். கிருஷ்ணா பிரபு பிளேலிஸ்ட் அமைச்சிருக்காரு, நீங்க காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. எப்ப வேணா ஏதாவது மிஸ் பண்ணீங்கன்னா நீங்க போய் பிளேலிஸ்ட்ல பாக்கலாம். வந்து பகவத்கீதா டிஸ்ட்ரிபியூட் பண்ற, அதனால எல்லாரும் வந்து முடிச்ச வரைக்கும் ஏதாவது ஒரு பகவத்கீதாவது ஒருத்தருக்காவது விடுங்க. ஒண்ணுமே முடியலன்னா பிரேமா மாதாஜி பத்மா மாதாஜிக்கு, பத்மா மாதாஜி பிரேமா மாதாஜிக்காவது விட்டுக்கோங்க. சரிங்களா? அந்த மாதிரி என்னது பகவத்கீதை நாங்க குழந்தைகளுக்கே வாங்கி கொடுக்கறது வேற மாதாஜி, ஆனா விக்கணும் ஸ்பெசிபிக்கா. ஏன் விக்கணும்? விக்கணுமா மாதாஜி? விக்கணுமா மாதாஜி? யாராவது ஒருத்தருக்காவது விக்க ட்ரை பண்ணுங்க. ஏன் விக்கலாம் வேண்டாம் மாதாஜி, கிஃப்டாவே கொடுக்கலாம். ஏதாவது கொஞ்சம் கொடுக்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க மாட்டாங்க மாதாஜி. இல்ல ஒரு ரூபாய் 2 ரூபாய் வாங்கி கொடுக்க வேண்டியது மாதாஜி. சோ எல்லாரும் ஒரு புக்கை விக்க ட்ரை பண்ணுங்க. எதுக்குன்னா நீங்க ஆல்ரெடி நினைச்சிட்டீங்க மாதாஜி யாருமே வாங்க மாட்டாங்க. அப்போ வந்து நம்ம போய் ஒரு 4 பேர்கிட்ட கேட்டோம்னா நம்மகிட்ட என்ன ஆகும்? நம்மளுக்கு வந்து அவ்வளவு அவஸ்தையும் ஆகும். ஐயோ இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். அவங்க வந்து நம்மளுக்கு அப்பெல்லாம் இதெல்லாம் நடக்கச்சு நம்மளுக்கு வந்து நம்ம வந்து எளிமையாகும். அதுக்கோசம் தான் விற்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம போய் வித்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து அந்த கெப்பாசிட்டி தெரியும். புரியுதுங்களா? ஏன்னா விற்கிறது வந்து நம்ம நினைக்கிற அவ்வளவு ஈஸியெல்லாம் இல்லை. இது ஒண்ணு. இன்னொன்னு வந்து கர்தபாசுரான்றது என்ன? கர்தபாசுரா இந்த பேர் வந்துச்சு நம்மளுக்கு. அதுவும் என்ன நீங்க செக் பண்ணிட்டு நாளைக்கு சொல்ல போறீங்க எனக்கு. ஓகே. இப்ப இன்னொரு விஷயம், இப்ப நம்ம பிரலம்பாசுரா அழிச்சோம் இல்லையா? அந்த பிரலம்பாசுரா என்ன குறிக்குதுன்றத அதோட கிளாஸ் முடிச்சிடலாம். பிரலம்பாசுரா பொறுத்த வரைக்கும் நமக்குள்ள இருக்கிற அந்த பேராசை, ரைட்? நம்ம ரொம்ப சொத்து வரணும், பேர் வேணும், பதவி வேணும், அந்த ஆசைகள் எல்லாம் அழிக்கிறது தான் பிரலம்பாசுரா டீமனோட வேலை.
அதாவது பிரலம்பாசுரா என்னன்னா நம்ம எல்லாம் சொல்றோம் இல்லையா, எனக்கு ரொம்ப நான் இவ்வளவு கார் வச்சுக்கணும், இவ்வளவு வீடு வச்சுக்கணும், எனக்கு பேர் வேணும், நான் இந்த போஸ்டுக்கு வரணும்ன்றது தப்பு இல்ல. ஆனா இந்த போஸ்ட் வந்தா எல்லாரும் என்ன மதிப்பாங்க, நான் இப்படி இருப்பேன். அது ஃபேமிலியில இருக்கலாம், பிசினஸ்ல இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அதுதான் பிரலம்பாசுரா. அதுதான் நம்ம பகவத்கீதா விற்கிறோம். அப்பதான் நம்ம இறங்கி வந்து விற்போம். நீங்க எவ்வளவு இருந்தாலும் எவ்வளவு பைசா இருந்தாலும் இறங்கி கிஃப்டா கொடுக்கறது ரொம்ப ஈஸி. நம்ம கிட்ட இருக்கிற சக்தியை காட்டுது. என்ன சக்தி? மணி பவர். தப்பு இல்லை. ஆனா அது இல்லைன்னா நம்ம நிஜமாவே இறங்கி ஒருத்தருக்கையாவது விற்க முடிஞ்சுச்சுன்னா கூட அது கிருஷ்ணரோட வார்த்தையே நம்ம ஸ்ப்ரெட் பண்றோம். ஸ்ப்ரெட் தான். பட் இது வந்து நம்மள எளிமை ஆக்கும். அது வந்து இட்ஸ் a குட் சேரிட்டி அந்த மாதிரி. சரிங்களா? சோ இதோட கிளாஸ் முடிக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா சொல்லுங்க, இல்லைன்னா ஆட் பண்ணிக்கலாம். துளசி ஆர்த்தி ஏதாவது டவுட் சொல்லுங்க. துளசி ஆர்த்தி 4 பேரு கை மேல தூக்குங்க. ஹரே கிருஷ்ணா. யாருமே இல்லையா? 4 பேர். எஸ் இருக்க மாதாஜி, மல்லிகா மாதாஜி, பிரேமா மாதாஜி 2வது, பிரியா பாலாஜி மாதாஜி எடுத்துட்டாங்க, ஆஃப் பண்ணிட்டாங்க. கிருஷ்ணா கல்பனா மாதாஜி 3வது, சாரி மல்லிகா மாதாஜி, பிரியா பாலாஜி 2வது, கல்பனா மாதாஜி 3வது, 4வது யாரு? 4வது ஓகே, 4வது புஷ்பா மாதாஜி, பிரேமா மாதாஜி 5வது. நீங்க படிக்க சான்ஸ் இல்ல. எஸ் படிக்கிறதுக்கு மாதாஜி தினம் துளசி ஆரத்தி படிச்சுட்டு. வெரி நைஸ். படிச்சுட்டு சித்ரலேகா மாதாஜியும் 5வது படிப்பீங்க. சரிங்களா? சோ ஸ்டார்ட் பண்ணுங்க. மாதாஜி நான் எத்தனாவது மாதாஜி? 4வது. 4வது இல்ல 5வது. சரி, நீங்களும் 5, சித்ரா மாதாஜியும் 5, 2 தடவை ரிப்பீட் பண்ணுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமோ நம துளசி கிருஷ்ணா பிரேயசி நமோ நம ராதா கிருஷ்ணா சேவா பவோ ஏ அபிலாஷி ராதா கிருஷ்ணா சேவா பவோ ஏ அபிலாஷி துளசி கிருஷ்ணா பிரேயசி நமோ நம. हरे कृष्णा। हरे कृष्णा। जो तुम्हारा शरणा लोई तारा वंशा पूर्णा होई कृपा कोरी कोरो तारे वृंदावन वासी तुलसी कृष्णा प्रेयसी नमो नमः। जो तुम्हारा शरणा लोई तारा वंशा पूर्णा होई कृपा कोरी कोरो तारे वृंदावन वासी तुलसी कृष्णा प्रेयसी नमो नमः। तुलसी कृष्णा प्रेयसी नमो नमः। हरे कृष्णा। हरे कृष्णा। मोरे अभिलाष तिलक कुंजे दियो वास नयन हेरि बो सदा जुगल रूप राशि। मोरे अभिलाष विलास कुंजे दियो वास नयन हेरि बो सदा जुगल रूप राशि। नमो नमः तुलसी कृष्णा प्रेयसी। नमो नमः तुलसी कृष्णा प्रेयसी। राधा कृष्णा सेवा पापो ये अभिलाषी। राधा कृष्णा सेवा पापो ये अभिलाषी। नमो नमः तुलसी कृष्णा प्रेयसी। हरे कृष्ण माता। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। ये निवेदन तारा सहिरनु कदा कोरो सेवाधिकार दियो कोरो निज दासी। ये निवेदन तारा सहिरनु कदा कोरो सेवाधिकार दियो कोरो निज दासी। नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी। नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी। राधा कृष्ण सेवा बाबो ये अभिलाषी। तुलसी कृष्ण प्रेयसी। नमो नमः। हरे कृष्ण माता। हरे कृष्णा। माता जी।
दीन कृष्ण दासे होय, दीन कृष्ण दासे होय, ये न मोर होय, ये न मोर होय, दीन कृष्ण दासे होय, ये न मोर होय, श्री राधा गोविंद प्रेम में सदा, श्री राधा गोविंद प्रेम में सदा, येन पासी, श्री राधा गोविंद प्रेम सदा येन पासी, तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः, तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः, नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी, नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी। तानि कानि च पापानि ब्रह्महत्याकृतानि च तानि तानि प्रतक्षिण पदे पदे, यानि कानि च पापानि ब्रह्महत्याधिकानि च तानि तानि प्रतक्षिण पदे पदे। Hare Krishna. Thank you so much, Mataji. Prema Mataji, 5th para only. Very nice, Mataji. Hare Krishna. 5th para only or tarava paadunga. Aadla Prema Mataji. ना कृष्ण दासे होई, ये न मोरा होई, श्री राधा गोविंद प्रेमे सदा ये न पासी, नमो नम तुलसी कृष्णा प्रेयसी नमो नमः, राधा कृष्ण सेवा पापो ये अभिलाषी, राधा कृष्ण सेवा पापो ये अभिलाषी, नमो नम तुलसी कृष्णा प्रेयसी नमो नमः। हरे कृष्णा माताजी। Hare Krishna. Thank you so much, Mataji. So sorry. So Hare Krishna. So எல்லாருக்கும் Hare Krishna. End பண்ணிடலாம் செஷன். மீண்டும் நாளைக்கு மீட் பண்ணலாம். சரிங்களா? சேம். हरे कृष्ण माताजी, हरे कृष्णा हरे कृष्ण माताजी, हरे कृष्ण Hare माताजी, Krishna. Hare Krishna. हरे Hare कृष्ण। Krishna. Hare Krishna.